ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वापदान्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपीशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्ये एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा டியர் ஆல் டியோட்டிஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பகவத்கீதையோட ஜேர்னி இன்னைக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். ஓகேவா? 18 days ஜேர்னி இன்னையோட நமக்கு கம்ப்ளீட் பண்ண போறோம். பட் இதுக்கு மேல நீங்க எல்லாரும் லெவல் 2ல ஜாயின் பண்ண போறீங்க. லெவல் 2ல இதை பத்தி டீடைல்டா படிக்க போறீங்க. அந்த சந்தோஷத்தோட இன்னைக்கு நம்ம இந்த சாப்டரோட இந்த பகவத்கீதையோட 18th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தேசிகன் மாதாஜி, நீங்களும் கல்பனா மாதாஜியும் ஹாஃப் எடுத்துட்டு வாசிச்சு தரீங்களா? கோஹோஸ்ட் பண்ணிருக்கீங்க, நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம். எஸ் மாதாஜி. ஓகே, கல்பனா மாதாஜி நீங்க கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். நான் ஒரு 40 ஸ்லோகாஸ்க்கு மேல நான் ஃபர்ஸ்ட் தேசிகன் மாதாஜி நீங்க வாசிங்க. 40 ஸ்லோகாஸ்க்கு மேல அவங்க கல்பனா மாதாஜி வாசிக்கிறேன். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம ஸ்ட்ரைட்டா வேற எந்த கதையும் பேசாம நம்ம ஸ்ட்ரைட்டா நம்ம பிபிடிக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா. பிரதமா ஸ்கிரீன் தெரியறதா? விசிபிளா இருக்கா? எஸ் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எது அப்படின்னா மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை. ஆக்சுவலா பகவத்கீதை வந்து நேத்தியோட முடிஞ்சிருச்சு. 17 சாப்டர்ஸே வந்து பகவான் சொல்லக்கூடிய அனைத்து விதமான ஞானங்களும் அர்ஜுனனுக்கு கொடுத்தாச்சு. இது என்ன அப்படின்னா ஒரு சம்மரி மாதிரி தான். ஓகேவா? எப்படி செகண்ட் சாப்டர் வந்து ஒரு சம்மரி மாதிரி இருந்ததோ, பகவத்கீதையில சொல்லப்பட போற கருத்துக்கள் எல்லாமே அதுல முன்னாடியே பகவான் 2வது சாப்டர்ல அர்ஜுனனுக்கு எடுத்துரைத்து தந்தாங்களோ. ஏன்னா அதுலயே நம்ம கர்ம யோகம் பார்த்தோம், தியானோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாமே செகண்ட் சாப்டர்ல வந்துருச்சு. அதே மாதிரி அப் டு 17th சாப்டர் வரைக்கும் பகவான் வந்து அந்த 3 விதமான முக்கியமான யோகங்கள் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுலயும் பக்தி யோகம் தான் மிக சிறந்தது. அந்த பக்தி யோகம் செய்யறதுக்கான அந்த வழிமுறைகளும் என்னங்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. பக்தி தொண்டு பண்ணணும், பக்தி சேவையே தான் முக்கியம். பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஆத்மாக்களாக்கி நம்ம எல்லாருமே இந்த உடல் எடுத்திருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பகவானுக்கு தொண்டு புரியறதுக்காக தான். அந்த ஒரு ஞாபகத்தோட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பகவானுக்கான சேவையை நம்ம செய்யணும், அவங்கள திருப்திப்படுத்துற அளவுக்கு. அவங்கள திருப்திப்படுத்தணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பகவானுடைய பரமகதி. சரியா? சோ 17th சாப்டர் வரைக்கும் பகவான் சொன்ன வந்த விஷயங்கள் அர்ஜுனனுக்கு எல்லாமே எடுத்து உரைச்சிட்டாங்க. இந்த மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் வரைக்கும் சொல்லியாச்சு. இப்ப 18th சாப்டர்ல இது வரைக்கும் சொன்னதை எல்லாத்தையும் தொகுத்து ஒரு சம்மரி மாதிரி தான் இந்த 18th சாப்டர்ங்கிறது இருக்க போகுது. இதோட இல்லாம இதுல என்ன பகவான் என்ன சொல்லுவாங்கன்னா, தன்மேல நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் தன்மேல் பொறாமை உள்ளவர்களுக்கும் இதை சொல்லக்கூடாது. ஓகேவா? அப்புறம் இது எங்க வச்சு நடக்குது? இந்த பகவத்கீதை இந்த கான்வர்சேஷன் எங்க நடக்குது அப்படின்னா குருக்ஷேத்திர போர்க்களத்துல நடக்கிறது. இவங்க 2 பேருக்கும் நடக்கிற இந்த கான்வர்சேஷன் 45 minutes தான். ஓகேவா? இத வந்து இவங்களை தவிர வேற யார் கேட்டுட்டு இருக்கிறா அப்படின்னா சஞ்சயன் கேட்டுட்டு இருக்கிறாங்க. முதல் ஸ்லோகம் ஆரம்பிச்சது திருதராஷ்டிரவாச்சன்னு ஆரம்பிச்சோம். ஓகேவா? தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே அப்படின்னு திருதராஷ்டிரர் கேட்டதோட ஆரம்பிச்சோம். சோ இது முடியறதும் எப்படி அப்படின்னா சஞ்சயன் கேட்டு திருதராஷ்டிரன்ட்ட சொல்ற மாதிரி இந்த கான்வர்சேஷன் முடிய போகுது. ஓகேவா? அப்ப பகவான் என்ன சொல்லுவாங்க? இந்த பகவத்கீதை மேல பற்றோட, இது மேல நம்பிக்கையோட, பகவான் மேலேயே நம்பிக்கையோட இருக்கிறவங்களுக்கு பகவானுடைய அந்த அவங்களுடைய இருப்பிடம் அப்படிங்கிறது உறுதியளிக்கப்பட்ட ஒரு விஷயம். அவங்க கேரண்டி பண்றாங்க, எல்லாத்தையும் நீ என்கிட்ட சரண்டர் பண்ணிடு, உனக்கான இடத்தை நான் வழங்குகிறேன்னு அவங்க கேரண்டி பண்றாங்க. அதுதான் இந்த 18th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். துறவரத்தின் முழுமை. நம்ம சாப்டருக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூரு டைட்டிஸுக்கு நம்மளோட வணக்கங்களை தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.
Mataji 18.1. हरे कृष्ण माताजी। Hare Krishna. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिकान्ता राधाकान्ता नमोऽस्तुते। सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाशादिदेशतारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम श्री कृष्ण परमात्मने नमः। श्रीमद् भगवद गीता अथ अष्टादशोऽध्यायः मोक्ष संन्यास योगः। गुरवीन् पद्मम्। अर्जुन उवाच संन्यासस्य महाबाहो तत्त्वमिच्छामि वेदितुम् त्यागस्य च ऋषिकेश पृथक् निशोधन। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. அர்ஜுனன் பகவான் கிட்ட கேக்குறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாத்தையும் இவங்க கிளியர் பண்ணிட்டு வராங்களா. இப்ப உங்களுக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா, தியாகம் சந்நியாசம் ரெண்டும் என்ன அப்படின்னா, ஏதோ ஒன்று நம்ம துறக்கிறது அப்படிங்கிற அர்த்தம் தானே. சோ அதனால அந்த ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் என்ன, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன், அதை எனக்கு விளக்கமாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேசி அசுரனை கொன்றவரே. ஏன்னா இவனுக்கு நம்ம அர்ஜுனனுக்கு இந்த மாதிரி அரக்கத்தனமான சந்தேகங்கள் வந்துகிட்டே இருக்குதுன்னு அவங்க நினைக்கிறதுனால அரக்கர்களை கொன்றவரே அப்படின்னு தான் சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, பகவான கால் பண்றாங்க. புலன்களின் அதிபதி அவங்க யாரு, ரிஷிகேஷர். அவங்கதான் கண்ட்ரோலர் ஆஃப் ஆல் சென்சஸ். ஓகேவா, நம்ம எல்லாம் புலனுக்கு கட்டுப்பட்டவங்க, அவங்க புலனுக்கு அதிபதி. ஓகேவா. சோ பகவான் கிட்ட அர்ஜுனன் தன்னுடைய டவுட்டை மறுபடியும் வைக்கிறாங்க. 2 மெத்தட்ஸ். श्री भगवानुवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः सर्वकर्मफलत्यागं प्रागुत्यागं विचक्षणाः। ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. சந்நியாசம் போறது, துறவரம் பண்றது அப்படின்னா அது என்ன, எதை விட்டுட்டு நம்ம போறோம் அப்படின்னா ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். இந்த ஜட வாழ்க்கையை விட்டுட்டு போறதுன்னு அர்த்தம். ஓகேவா. நம்ம இதுவரைக்கும் நம்ம செஞ்சுட்டு இருந்த செயல்பாடுகள் எல்லாமே என்ன அப்படின்னா ஜட விஷயங்கள். ஓகேவா. இதெல்லாம் நம்மள என்ன பண்ணுது, பந்தப்படுத்துது, மேலும் மேலும் கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்குது. சோ அந்த பலனை எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்னால நமக்கு என்ன வருது, மேலும் மேலும் வீழ்ச்சிங்கிறதே வருது. அதை துரத்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். எல்லா செயல்கள்லாம் என்ன அர்த்தம்னா, இந்த ஜடாசைகள் அடிப்படையாக கொண்ட செயல்கள் மட்டும் இல்ல, அதை தவிர ஆன்மீக செயல்கள். ஓகேவா. அது எல்லாத்தோட பலன்களையும் நம்ம பகவானுக்கான பக்தி தொண்டு பண்றோம் அப்படின்னாலே நம்ம என்ன நினைச்சுன்னு பண்ணணும் அப்படின்னா, இதுக்கான பலனை எனக்கு தானு சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாது. நம்ம நேத்தியான சாப்டர் எல்லாம் பார்த்தோம், யாகங்கள், பல வகையான யாகங்கள் பார்த்தோம். எந்த குணத்து சம்பந்தப்பட்டவங்க என்ன மாதிரி யாகம் பண்ணுவாங்க நேத்தி பார்த்தோமா. சத்துவகுணத்துல இருக்கிறவங்க யாகம் பண்றது எப்படி, பலனை எதிர்பார்க்காமல். ஓகேவா. இதுவே ரஜோகுணத்துல இருக்கிறவங்க பலனை எதிர்பார்த்து. சரியா. சோ அந்த மாதிரி அவங்க செய்யக்கூடியது ஆன்மீக உணர்வுள்ள விஷயங்களா இருந்தாலுமே, பகவானை சாட்டிஸ்ஃபை பண்ற விஷயமா இருந்தாலும் கூட நம்ம அதுக்கான பலன் நமக்கு இது வரும், பகவான் இந்த பெனிடிக்ஷன்ஸ் நமக்கு கொடுப்பாங்கிற எதிர்பார்ப்பு இல்லாம செய்யணும். அப்படி செஞ்சோம்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா தியாகம் அப்படின்னு அறிஞர்கள் அழைக்கின்றனர். 3 மெத்தட்ஸ். त्याज्यं दोषवदित्येके कर्म प्राहुर्मनीषिणः
यज्ञदान तप कर्म न त्याजम् इति चापरे हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. எல்லாவித பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். பலநோக்கு செயல்கள் எல்லாமே, அதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டிஸுமே நம்ம என்ன செய்யணும், அதை துறந்துட வேண்டும். எப்படி எண்ணணும், தோஷம் என்று எண்ணி. அது என்ன மாதிரியான விஷயத்த நமக்கு கொடுத்துரும் அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் இந்த பர்த் டெத் சைக்கிள்லயே நம்ம வந்து மாட்டிக்கிறோம். ஓகேவா? அதனால அதை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். சரி, செயல்கள் எல்லாத்தையும் திறந்துடணும் அப்படின்னு சொன்னோம்னா சும்மாவே இருக்க முடியுமா? ஒரு ஆத்மா வந்து நெவர் சிட் அலோன். ஓகேவா? அது என்ன பண்ணாது, ஒரு செயலையும் செய்யாம அதால என்ன செய்ய முடியாது, சும்மா, அதாவது அக்கர்மாவா இருக்க முடியாது. ஓகேவா? அகர்மானா என்ன அர்த்தம் அப்படின்னா செயலில் செயலின்மைன்னு அர்த்தம். அது செய்யும் ஒரு பக்தனானவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா பரமனை திருப்திப்படுத்துவதற்காக இருக்கும். ஆனாலும் கூட அந்த பகவானை திருப்திப்படுத்துறோம் அப்படிங்கிற செயல்பாடு இருக்கிறதுனால அவங்க அந்த வேலையை செஞ்சாங்கன்னா கூட, அந்த செயல்பாடுகள் செஞ்சிருந்தாங்கன்னா கூட அந்த பலன் மேல பற்று வைக்காம செய்யறாங்க. அந்த விளைவுகள் அவங்களை பாதிக்காத வண்ணம் நின்று செய்யறாங்கிறதுனால அவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த செயலை செஞ்சாலும் கூட செய்யாத ஒண்ணுத்துக்கு தான் அவங்கள நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்து பாத்துக்கலாம். ஓகேவா? அவங்க அந்த செயலை செய்யலன்னு நம்ம ஏதோ ஒண்ணு பண்றோம், ஒரு பணம் கொடுக்குறோம் ஒருத்தவங்களுக்கு, ஒரு கிலோ ஆப்பிள் வாங்கிட்டா பணம் கொடுக்குறோம், நம்ம கையில என்ன வந்துருது, அந்த 1 kg ஆஃப் ஆப்பிள் வந்துருது. சரியா? ஆனா அப்படி இல்லாம நம்ம வந்து எந்த ஒரு பொருளும் நம்ம கைக்கு திரும்பி வரல, ஆனா நம்ம ஒண்ணு செய்யறோம் அப்படின்னா அதுதான் என்ன அப்படின்னா செயலில் செயலின்மை. சரியா? அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துலயும் பலனை எதிர்பார்க்காம செய்யறோம் அப்படின்னா அது எல்லாமே என்னன்னு செய்யணும், துறவரம்னு நினைச்சுக்கிறது. ஓகேவா? இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவம், இந்த 3 விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த யாகம், தானம் மற்றும் தவம், இந்த செயல்களை நம்ம என்னைக்குமே துறக்க கூடாது. விதிக்கப்பட்ட கடமைகள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த 3த்தையுமே பகவானுக்காக நம்ம செஞ்சிடணும். சரியா? மத்த எல்லாமே தான் என்ன, நம்மள இங்க கட்டுப்படுத்தக்கூடிய ஜட செயல்கள், அதெல்லாம் நீங்க விட்டுருங்க. ஆனா பகவான நம்ம திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் எது அப்படின்னா யாகம், தானம் மற்றும் தவம். இது 3த்தையும், இந்த செயல்பாடுகள் எதையுமே நம்ம என்னைக்குமே கைவிட கூடாது. பை மாதாஜி. यज्ञदान तप कर्म न त्याज्यं कार्यम् एव तत् यज्ञोदानं तप चैव पावनानि मनीषिणाम् हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. நீங்க எதை வேணாலும் நம்ம துறக்கலாம். ஜட ஆசைகளை நமக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம துறவரம் வந்தாலும் கூட நம்ம செய்யாம இருக்க முடியாது அப்படிங்கிற விஷயங்கள் எதுன்னா இந்த 3ம். அவற்றை செய்ய வேண்டியது மிக அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. எதுக்காக இது 3த்தையும் செய்ய சொல்றாங்க? மத்த எல்லாத்தையும் தவிர்த்திடணும். அதை எல்லாத்தையும் நம்ம செய்யாம இருந்தா மட்டும்தான் நமக்கு என்னன்னு கிடைக்கும், முக்தி, மோட்சம், அதுக்கான பாதை கிடைக்கும். ஆனா இதை திருப்பி திருப்பி செய்யணும்னு சொல்றாங்களே, அப்ப இது எதுக்காக அப்படின்னா டு கிளென்சிஃபை, நம்மள பியூரிஃபை பண்ணிக்கிறதுக்காக. மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. எந்த மாதிரி செயல்கள்? பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய அந்த ஆன்மீக விஷயங்கள். யாகம், தானம், தவம், இந்த 3 செயல்கள், இதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, கைவிடக்கூடாது. 6 மாதாஜி. एतान्यपि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानिति मे पार्थ निश्चितं मदमुत्तमम् ஹரே கிருஷ்ணா. இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இந்த யாகம், தானம் and தவம், இந்த 3த்தையுமே நம்ம எந்த குணத்துல இருந்து செய்யணும் அப்படின்னா சத்துவகுணத்துல இருந்து செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நமக்கு என்ன இருக்காது, இதை நமக்காக செய்யறோம், நமக்கு இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும், ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. அந்த குணத்துல இருக்கும்போது அது பண்ணா என்ன, பற்றுதல் இன்றி இதை செய்யணும்னு அர்த்தம். அப்புறம் பலனை எதிர்பார்க்காம செய்யப்பட வேண்டும். இதுல ஒரே மோட்டிவ் நமக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா பகவானுக்காக செய்யறோம்னு அந்த விஷயங்களை நம்ம அர்ப்பணிச்சிடணும். அதோட பலன் மேல நம்ம பற்றுதல் வைக்க கூடாதுங்கிறதுதான். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். நமக்கு விதிச்சிருக்குது, அதனால நம்ம என்ன செய்யணும், அந்த விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படின்னு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். பிரித்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். பகவான் சொல்றது என்ன, நமக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, உங்களை மேல மேல கட்டுப்படுத்தக்கூடிய ஜட விஷயங்கள் எல்லாம் நீங்க தவிர்த்திடலாம். அது துறவரம் போறது. ஓகேவா? அப்ப நம்ம லைஃப்ல இருந்துகிட்டே, இந்த மெட்டீரியல் லைஃப்ல இருந்துகிட்டே கூட நம்மளால என்ன செய்ய முடியும், அந்த மாதிரி விஷயங்கள்ல பற்றுதல் வைக்காம நம்ம விஷயங்களை செய்ய முடியும். ஓகேவா? ஆனா அதே மாதிரி, அல்லது அந்த செய்யாம இருந்தெல்லாம், ஆனா நம்ம அதே மாதிரி பற்றுதல் இல்லாம செய்ய வேண்டிய விஷயங்கள், கண்டிப்பாக நிச்சயமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா இந்த யாகம், தானம் மற்றும் தவங்கள். ஓகேவா? இதையும் எப்படி செய்யணும், பற்றுதல் இல்லாம பலனை எதிர்பார்க்காம செய்யணும். தண்ணியில அடிச்சுட்டு போற அந்த சின்ன
கன்றுக்குட்டி அதை வந்து அவங்க காப்பாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கன்றுக்குட்டி நாளைக்கு நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம அதை செய்யக்கூடாது. ஓகேவா? எதுக்காக? ஒரு உயிர் ஒண்ணு அந்த இடத்துல அந்த உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தோட மட்டும்தான் நம்ம என்ன செஞ்சாகணும் அப்படின்னா அந்த மற்றொரு உயிரை நம்ம காப்பாத்தி ஆகணும். சரி, நம்ம தான் காப்பாத்தணும்னு அதை நம்ம வச்சுக்கலாமா? அதுதான் வந்து அந்த பலனை நம்ம வச்சுக்கிறது, பலனை அடையணுங்கிற எண்ணத்தோட அதை செய்யறது. அது கிடையாது. அது யாருக்கு சார்ந்ததோ அதை உரியவர்கிட்ட அதை ஒப்படைச்சிடணும். ஓகேவா? சோ பற்றுதல் இல்லாம அது நாளைக்கு நமக்கு வந்து மறுபடியும் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதோ, அல்லது அந்த எடுத்து அந்த பொருளை நம்மளே வச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதோ இருக்கக்கூடாது. அதெல்லாம் என்ன குணங்கள்? நம்மள இன்னும் கீழான நிலைக்கு தள்ளக்கூடிய ரஜோகுணம், தமோகுணம். ஓகேவா? ஆனா நம்ம இந்த விஷயங்களை எப்படி செய்யணும்? சத்துவகுணத்துல நிலை பெற்று செய்யணும். இப்ப பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை வந்து ஒரு குணத்துல இருக்கவங்களும் எப்படி செய்யறாங்க அப்படிங்கறது பகவான் சொல்றாங்க. ஸ்லோகாஸ் இல்ல, பட் நம்பர்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து மோட் ஆஃப் குட்னஸ். சத்துவகுணத்துல இருக்கிறவங்க வந்து காரணம் என்ன சொல்றாங்க? உனக்கு இந்த ஒரு செயல்கள் இருக்குது, இந்த செயல்பாடுகள் நீங்க செய்யுங்க அப்படின்னா, ஓகே, இட் இஸ் மை டியூட்டி டு டூ. நான் வந்து அதை செஞ்சே ஆகணும்னு எனக்கு விதிக்கப்பட்டிருக்குது, அதனால நான் செய்யறேன் அப்படின்னு அது மேல பற்றுதல் இல்லாம அதை பண்ணிடுறாங்க. நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், அதை நான் பண்ணி ஆகணும் அப்படின்னுட்டு எந்தவித குறையும் இல்லாம அந்த செயல்பாடுகளை செஞ்சிடறாங்க. அதுக்கு காரணமா எதை சொல்றாங்க அப்படின்னா, இது என்னுடைய கடமை. அப்ப ஆசை வைக்கிறாங்களா? இல்ல. அப்ப பற்றுதல் இல்லைன்னா பலன் மேல ஆசை இருக்கா? பலன் மேலேயும் ஆசை இல்ல. அப்புறம் யாருக்காக செய்யறாங்க? பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யறாங்க. இதுவே பேஷன், மோட் ஆஃப் பேஷன் அப்படிங்கிறது ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. அவங்க எப்படி இருப்பாங்க? அக்ரெசிவா இருப்பாங்க. அப்புறம் அவங்க செய்யக்கூடிய டியூட்டிஸ் எல்லாமே, அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, தனக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குதா, தனக்கு அதனால பெனிஃபிட் ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு தான் அவங்க செய்வாங்க. அதனால தனக்கு எதுவும் அந்த இடத்துல பெனிஃபிட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நான் எதுக்காக இந்த மாதிரி ஒரு யாகம் வளர்க்கணும், நிறைய பொருள் செலவு பண்ணி இந்த யாகத்தை வளர்க்கணும் அப்படின்னா சத்துவகுணத்துல இருக்கிற நிலை பெற்று இருக்கிறவங்க பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யறேன்னு செய்வாங்க. பட் ரஜோகுணவாதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவ்வளவு செலவு பண்ணி கடைசியில எனக்கு அதுல பேரும் வரப்போறதில்ல, புகழும் வரப்போறதில்ல, அப்புறம் நான் இதை இதுக்கு கஷ்டப்பட்டு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வரும். காரணமா என்ன சொல்லுவாங்க? இது ரொம்ப சிரமமான விஷயம், இதை செய்யறது ரொம்ப சிரமமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைக்கப்பட்ட கடமையா இருந்தாலும் கூட அதை செய்யாம தவிர்த்துடுவாங்க. இவங்களை விட ஒரு படி கீழே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அறியாமை குணத்துல இருக்கிறாங்கல்ல, தமோகுணம். தமோகுணவாதிகள் என்ன செய்வாங்க? இது அவங்க மாயையின் கீழே தான் எப்பவுமே. அவங்க என்ன, மயக்கம், சோம்பல் அந்த மாதிரிதான் இருக்காங்க. ஃபுல் டைம் தூக்கம், இந்த மாதிரிதான் இருப்பாங்க. அவங்களுக்காகவும் தெரியாது, யாரும் சொல்லி கொடுத்தாலும் அதை புரிஞ்சுக்கக்கூடிய குணாதிசயம்ங்கிறது அவங்கள்ட்ட இல்லைங்கிறதுனால அவங்க என்ன செய்வாங்க? அவங்களும் தனக்காக விதிக்கப்பட்ட பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை அவங்களும் நிச்சயமாக செய்ய மாட்டாங்க. இந்த 3 ஸ்லோகாஸ் வந்து இங்க கொடுக்கப்படல. பட் நீங்க ஸ்லோகாஸ் ரெஃபர் பண்ணிக்கோங்க. 18.9 அப்புறம் 8 அப்புறம் 7 இந்த 3த்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, குணங்களின் பார்ப்பட்டு ஒரு ஆத்மாவானது என்ன காரணம் சொல்லி அந்த விதிகளை, அந்த விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாம போறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் அதுல சொல்லப்பட்டிருக்குது. மாதாஜி 13, 14 ரெண்டும். पञ्चैदानि महाभागो कारणानि निपोतमे साङ्ख्ये कृतानि प्रोक्तानि चित्तये सर्वकर्मणाम् अधिष्ठानं तथा कर्ता करणं च पृथक्विदं विविधाश्च पृथक् श्रेष्ठा दैवं चैवात्र पञ्चमम्. हरे கிருஷ்ணா. வளம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. இப்ப பகவான் சொல்ல போறாங்க, செயல்களை ஒண்ணு செய்யணும் அப்படின்னா என்னென்ன முக்கிய தேவை அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்ல போறாங்க. ஓகேவா? ஏன்னா விதிக்கப்பட்ட கடமைகள், அதை செயல்படுத்தணும், செயல்படாம போறாங்க குணத்தின் அடிப்படையிலங்கிறத பார்த்தாச்சு. அப்போ ஒரு செயலை செய்யணும்னா எந்தெந்த விஷயங்கள்லாம் அதுல இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குணங்களை நம்ம வரையறுக்க முடியும். அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். என்னென்ன விஷயங்கள், அந்த 5 விஷயங்கள், செயல்கள் நிறைவேறுவதற்கான 5 விஷயங்கள் வேதாந்தத்தின் படி சொல்லப்பட்டது எது அப்படின்னா, செயலுக்கான இடம். செயலுக்கான இடம் எது? களம். ஓகேவா? களம்னு நம்ம என்ன படிச்சிருக்கிறோம்? கஷேத்திரம், உடல் படிச்சிருக்கிறோம். ஓகேவா? 13th சாப்டர். ஓகேவா? உடல். அப்புறம் இன்னொன்னு என்ன தேவை? செய்பவன் தேவை. செயலுக்கான இடம் தேவை. ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா இந்த உடலாலதான் செய்ய போறோம். அப்புறம் செய்யறவங்க ஒருத்தவங்க அதுல இன்வால்வ் ஆகணும். பல்வேறு புலன்களை அவன் எதை வச்சு செய்வான்? தன்னுடைய கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள்ன்ற 10 புலன்களை வச்சு அவன் செய்ய போறான். பலதரட்ட முயற்சிகள். ஒரு தடவையிலே சக்சஸ் ஆயிடுமா? நம்ம ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா 1 or 2 times. ஓகேவா? சம்டைம்ஸ் திருப்பி திருப்பி கூட ஃபெயிலியர் வரும். சோ நிறைய மச் எஃபர்ட்ஸ் போட்டுட்டே இருப்போம். சோ பலதரப்பட்ட முயற்சிகள். இறுதியாக பரமாத்மா. நம்ம என்னதான் முயற்சி போட்டாலும் நம்மளையும் மீறிய ஒரு சக்தி. சொல்லுவோம்ல, நம்ம சாதாரணமாவே என்ன சொல்லுவோம்? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கூட என்ன ஆகல, என்னால இதை நடத்தி முடிக்க முடியல. ஓகேவா? அப்புறம் என்ன முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சுப்போம் அப்படின்னா, ப்ரே பண்ணிப்போம், பகவானை ப்ரே பண்ணிப்போம். நீ என்னோட துணையா இரு, நான் இந்த வேலையை வந்து நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு.
ப்ரே பண்ணிக்கிட்ட நேரமா பகவானுடைய கருணை நம்ம மேல அப்ப விழுதா, என்ன காரணம்னு தெரியாது, நமக்கு என்ன ஆயிடும், அந்த செயல்ங்கிறது பலிதமாயிடும். சோ யார் அதுல முக்கிய காரணகர்த்தாவா இருக்கிறாங்க, பரமாத்மா தான். அவனின்றி ஓரணுவும் அசையாது. ஓகேவா, பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். நம்ம கை விரல்களே பாருங்க, இந்த 4 விரல் முக்கியமான விரல்கள் தான், 4 விரல். இதெல்லாம் இருந்தாலும் கூட நம்மளால ஒரு விஷயத்தை இந்த வெறும் 4 விரலோட செஞ்சிட முடியுமா? 5வதாக இந்த பெரிய விரல் இருக்கு பாத்தீங்களா, இந்த கட்டை விரலும் சேர்ந்தா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ண முடியும். ஓகேவா, அது என்ன, அந்த பெர்ஃபெக்ஷனை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா பிரசன்ஸ் ஆஃப் பரமாத்மா. பகவான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நம்ம கை விரல்களே நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, எப்பவுமே நமக்கு தெளிவா சொல்லிக்கிட்டே இருக்குது. சோ செயலுக்கான இடம், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், அப்புறம் இறுதியாக பரமாத்மா. இந்த 5ம் தான் ஒரு செயல் நடைபெறுவதற்கான காரணங்கள். ஓகேவா, எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது, அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. இந்த 5 காரணங்கள், இந்த 5 காரணம் இத பத்தி யோசிக்காம, நான் தான், எனக்கு தான் தெரியும், எனக்கு அந்த இன்டெலெக்சுவல் பவர் இருக்குது, அதனால நான் மட்டும் தான் செயலாற்றுறேன் அப்படின்னு அவன் நினைக்கிறவன் என்ன நினைக்கலன்னு அர்த்தம், இந்த உடல்ல சார்ந்த புலன்கள் இருக்குது, அதையும் மீறி பரமாத்மான்னு இருக்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அவனுக்கு தெரியாது, உள்ளபடி காண முடியாது. ஞான சக்ஷுஷும் படிச்சோம்ல நம்ம 16th சாப்டர்ல, யார் ஒருத்தவங்களால பார்க்க முடியும், பகவான் இருப்பு இருக்கிறது அப்படிங்கிறது யாருக்கு தெரியுதோ அவனைதான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னு ஞான சக்ஷுஷு, அதாவது ஞான கண்களே உடையவன். மத்தவங்களுக்கு இருக்கிற விஷயம் கூட என்ன அவங்களோட கண்களுக்கு தெரியாது, உள்ளபடி காண முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம், அவன் அறிவுடையவன் அல்ல. மாதாஜி 18. तत्रैवं सति कर्तारम् आत्मानं केवलं तुय्यः पश्यत्यत्र तद्बुद्धित्वा न स पश्यति दुर्मतिः. हरे कृष्ण. 18 माताजी. 18. ज्ञानं ज्ञेयं परिज्ञाता त्रिविधा कर्म चोदना करणं कर्म कर्तेति त्रिविध कर्म शङ्करः. हरे कृष्ण. இது 18ல பகவான் என்ன சொல்றாங்கன்னா, அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுவது. செயல்களுக்கு காரணம் வந்துன்னு சொல்லியாச்சு. இப்ப அந்த செயலை தூண்டுபவை என்ன, அப்புறம் செயலை உண்டாக்குபவை என்ன அப்படிங்கிற 2 விஷயத்த பகவான் இப்ப பிரிச்சு சொல்ல போறாங்க. ஒரு செயலை தூண்டுறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிவு. ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்வோம், யோசிப்போம். ஓகேவா, யோசிக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னா அறிவு ஆற்றல் தேவை. ஓகேவா, அதை யோசிச்சு அதுக்கான பலன் இப்படிதான் இருக்கும், நம்ம எதையுமே எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செஞ்சிருவோம், இதை செஞ்சா இது நடக்கும்னு அதோட பலனை முடிவா தெரிஞ்சு வச்சிருப்போம். ஓகேவா, சோ யோசிச்சு என்ன பண்றோம் அப்படின்னா அதை உணர்ந்துடுறோம், அதுதான் இதுதான், இதை கொடுத்தா இது கிடைக்க போகுது அப்படின்னு அதை உணர்ந்துருவோம். ஓகேவா, அடுத்தது அந்த அறிபவன் இருக்காங்கல்ல, அது இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறவங்க யாரு அப்படின்னா அந்த உடல் பெற்ற ஆத்மா. சோ அறிவு, அறியப்படும் பொருள், நமக்கு இன்னதுதான் கிடைக்க போகுதுங்கிற விஷயம், மற்றும் அறிபவன் யாரு அப்படின்னா அந்த ஜீவாத்மா ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. ஆக இந்த இடத்துல என்னென்ன வந்துருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம யோசிக்கிறோம், எண்ணுதல். ஓகேவா, அடுத்தது உணர்தல், இதுதான் நமக்கு அவுட்புட்டா வரப்போகுது அப்படிங்கிறது தெரியும், அதனால நமக்கு என்ன வருது, விருப்பம்ங்கிறது வருது, அதனால என்ன செய்வோம், அந்த செயலை செய்யறதுக்கு போவோம். ஓகேவா, சோ இந்த 3 விஷயங்களும் செயலை தூண்டக்கூடியவை. விரும்புதல் வந்தாதான் மட்டும்தான் அந்த செயலை தூண்டுவோம். ஓகேவா, நமக்கு அது ரிசல்ட் அவுட்கம் வந்து நமக்கு நல்லா வரலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்ய மாட்டோம், நம்ம கற்பனை பண்ணி பார்க்கும் போதே அவுட்கம் இதுல ஒழுங்கா வரல, நம்ம எதுக்கு அப்புறம் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாங்க, அதை செய்யறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஓகேவா, சோ அவுட்கம் முதலே உணர்ந்து பார்த்துட்டு அதுக்கு மேல அதை என்ன செய்வாங்க, அது மேல விரும்பி நம்ம அந்த செயலை செஞ்சோம்னா அதுதான் என்னன்னு சொல்றோம், அது செயலை தூண்டுபவை, செயலை தூண்டக்கூடிய விஷயங்கள் இதைதான் சொல்றோம். அடுத்தது செயலை உண்டாக்குபவை என்னென்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு செயலை செய்யறது என்ன காரணம், நம்மளுடைய கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இந்த புலன்கள் தான் இந்த செயலை, எந்த ஒரு செயலா இருந்தாலும் இந்த புலன்களாலதான் அவங்களால செய்ய முடியுது. புலன்கள், செயல், அப்புறம் செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. ஓகேவா, சோ 3 விஷயங்கள் செயலை தூண்டுது, 3 விஷயங்கள் செயலை உண்டாக்குது. இப்ப நம்ம வந்து குணங்களின் பால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த அளவுக்கு இருக்குது. ஓகேவா, அந்த செயலை உண்டாக்குபவன், அவனுடைய அறிவுங்கிறது, அவனுடைய சந்தோஷம்ங்கிறது. ஓகேவா, இந்த ஒரு விஷயமும் ஒரு ஹெட்டிங்கும் கொடுத்துட்டு, சத்துவகுணத்துல நிலை பெற்றோருக்கு என்ன மாதிரியான அவங்களோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், ரஜோகுணத்தில் நிலை பெற்றவர்களுக்கு அவங்களோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், தமோகுணவாதிகளோட அந்த தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறது இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சிடும், 3 அப்படிங்கிறது சத்துவகுணம், 2 வந்து ரஜோகுணம், 1 மார்க் அப்படிங்கிறது தமோகுணத்துக்கு. இதுல அதாவது விளக்கப்படும். ஓகேவா, இப்ப அதை சொல்லும் போது நீங்க எந்த குணத்துல இருக்கிறீங்களோ நீங்களே உங்களை சுய மதிப்பீட்டு பண்ணிக்கோங்க, செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு கொஸ்டினுக்கும் 3 மார்க் கொடுத்துப்பீங்களா, இல்ல 2 மார்க் கொடுப்பீங்களா, இல்ல 1 மார்க் கொடுத்துப்பீங்களா அப்படின்னு. டோட்டலா 6 கொஸ்டின்ஸ் முடிஞ்ச விட்டு நமக்கு எத்தனை மார்க் வருதுங்கிறது நம்ம ஃபைனலா பார்ப்போம். ஓகேவா? மாதாஜி 19, 20, 21, 22. ज्ञानं कर्म च कर्ता च धृतैव गुणपेततः रोच्यते गुणसङ्ख्याने यथा वष्टुनुत्तान्यपि सर्वभूतेषु येनैकं भावम् अव्ययम् ईक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकम् पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्वितान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम् यत्तु कृष्णवत् एकस्मिन् कार्ये सक्तम् अहैतुकम् अतत्वार्थवत् अल्पं च तत्तामसमुदाकृतम्. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. ஓகேவா? சத்துவகுணவாதிகளுக்கான ஒரு விதமான அறிவு இருக்கும். அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு விதமான செயல்பாடு இருக்கும். அப்புறம் அதை செய்யக்கூடிய அந்த ஜீவாத்மாவுக்கான இயல்புன்னு ஒண்ணு இருக்கும். ஓகேவா? அதை இப்போது என்னிடமிருந்து கேட்பாயாக. அதே மாதிரி சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த 3 விஷயங்கள்லயும் ஒரு ஒண்ணுத்துலயும் அறிவு இருக்கும், அப்புறம் செயல் இருக்கும், அப்புறம் செய்பவன் இருப்பாங்க. சோ மொத்தம் 3 மொத்தம் 9 ஸ்லோகாஸ் வரும். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் செட் பார்க்க போறோம். உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தின் இருக்கும் அறிவாகும். ஓகேவா? இப்ப ஒரு ஜீவாத்மாவோட அறிவை பத்தி ஃபர்ஸ்ட் பேச போறோம். ஓகேவா? அந்த அறிவு சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குதான், உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நம்ம இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் எல்லாரும் எத்தனை பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஜடசக்திகள் தான். ஓகேவா? அவ்வளவு பேரும் என்ன எடுத்துட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு உடல் எடுத்துட்டு இருக்கிறோம். ஓகேவா? எல்லா உடலையும் எடுத்துக்கிட்டு 84 லட்சம் ஸ்பீஷிஸ் உடல்கள் இருக்குது. அத்தனை உடல்களையும் எடுத்துக்கிட்டு எத்தனை பேரால நம்மளால திருப்பி நம்ம பகவான்கிட்ட தான் ரீச் அவுட் பண்ணணுங்கிற விஷயம் யாருக்கு தெரியும்? அந்த ஞானம் யாருக்கிட்ட இருக்கும்? ஆன்மீக உணர்வோடு இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் கிட்டதான் இருக்கும். அப்ப உயர்ந்த ஒரு உடல் எடுத்திருக்கக்கூடிய இந்த மனித உடல் எடுத்திருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களுக்கு தான் அந்த ஞானம்ங்கிறது அதிகமா இருக்கும். நமக்கு தான் என்ன இந்த மாதிரி வேத கல்விகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. இதை படிக்கிறது மூலமாவும் ஆச்சாரியார்கள் சொல்றதை கேட்கறது மூலியமாவும் நம்மளால என்ன செய்ய முடியும்? நம்மளோட ஞானத்தை விருத்தி செஞ்சுக்க முடியும். அப்படி நம்ம விருத்தி பண்ணிக்கிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நாம எல்லாரும் யாரு? பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சக்திகள் தான். ஓகேவா? அப்ப ஜடசக்தி சொன்னேன், பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து ஜடசக்தின்னு. ஜடசக்திகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் தான். நாம் பெற்ற உடல் மட்டும்தான் ஜடசக்தி. பட் இந்த நமக்குள்ள உரையக்கூடிய இந்த ஆத்மாங்கிறது யாரு அப்படின்னா பகவானுடைய சுப்பீரியர் எனர்ஜி. ஓகேவா? அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற ஆத்மா நம்ம எல்லாரும். சோ அவங்களோட விஷயங்கள், அவங்களோட குவாலிட்டிஸ் எல்லாத்துலயும் நமக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஓகேவா? we are all fragments. பல முறை சொல்லி இருக்கிறோம், நம்ம எல்லாருமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த பின்ன அம்சங்கள். அப்ப எத்தனையோ பின்ன அம்சங்கள் இருந்தாலும் கூட அவங்க எல்லாரும் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கை. எல்லாருமே என்ன ஸ்பிரிச்சுவல் பாடி எடுத்துக்கிட்டு ஒரு நாள் நம்ம திருப்பி மேலதான் போக போறோம், பகவான்கிட்ட போக போறோம். எப்ப? ஒரே விதமான செயல்பாடுகளை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டு பகவானுக்காக நம்ம அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கான விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா ஒரு நாள் நம்ம ஸ்பிரிச்சுவல் பாடி எடுத்து பகவானுடைய லோகத்துக்கு போக போறோம். ஓகேவா? அப்ப இந்த உயிர்வாழிகள் எத்தனை உருவம் எடுத்திருந்தாலும் கூட நம்ம எல்லாருமே பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சக்தி தான் அப்படின்னு தெரிஞ்சுக்குதா அந்த அறிவு யாரு? அதன் மூலமாக எல்லாருக்குள்ளயும் ஜீவாத்மா இருக்கிறாங்க, எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா, ஒரே பரமாத்மா எல்லாருக்குள்ளயும் இருக்கிறாங்க அப்படிங்கிற அறிவு யாருக்கிட்ட இருக்குதோ அவன் சத்துவகுணவாதி. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஓகேவா? இல்ல இது பகவான்கிட்ட இருந்தெல்லாம் பிரிஞ்செல்லாம் வரல, இந்த உடலுக்குள்ள இருக்கிறது ஒரு ஆத்மா, அந்த உடல்ல இருக்கிறது வேற ஒரு ஆத்மா, அந்த உடல்ல இருக்கிறது வேற ஒரு ஆத்மான்னு வேறு வேறு உடல்களில் வேறு வேறு உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் யாரு காண்கின்றானோ அவனுடைய அறிவு அது என்ன அப்படின்னா கொஞ்சம் இதை விட கம்மியான அந்த ஞானம் பெற்றவன் அர்த்தம். ஓகேவா? இதெல்லாம் பகவானுடைய பின்ன அம்சங்கள் இல்ல, இது இவங்க அம்மா அப்பாவால தோற்றுவிக்கப்பட்டது. ஓகேவா? அதே மாதிரி இந்த உயிர்வாழியானது அவங்கள்ட்ட இருந்து வெளியாகி வந்தது. நம்ம எல்லாரும் எங்க இருந்து? பகவான்கிட்ட இருந்து தான் நம்ம தோற்றம் பெறுறோம். ஓகேவா? அவங்கதான் நம்மள எல்லாருமே உற்பத்தி பண்றாங்க. இந்த ஞானம் எப்ப இருக்கும் அப்படின்னா நம்ம சத்துவகுணத்துல நிலை பெற்றிருக்கும் போது இருக்கும், ரஜோகுணத்துல இருக்காது. இப்ப நெக்ஸ்ட் தமோகுணம் பாருங்க. எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான
செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அவங்க எதை பத்தின உண்மையும் அவங்களுக்கு இருக்காது. இந்த ஜீவாத்மாக்கள் எப்படி தோன்றுனுச்சுன்னு அவங்களுக்கு தெரியாது. வெவ்வேறு உடல்ல வெவ்வேறு ஆத்மாக்கள் இருக்குன்னாவது ரஜோகுணவாதிகளுக்கு தெரிஞ்சது. இவங்களுக்கு அந்த உண்மையான அறிவு கூட அவங்களுக்கு இருக்காது. ஒரே தான் என்ன வேலை செய்யறோமோ, என்ன வேலை அவங்க செய்வாங்க, அதிகபட்சம் தூக்கம், அப்புறம் பசி, அதிகமான பசி இருக்கும், சோ சாப்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லயே பற்றுதல் கொண்டு அதையே அவங்க என்ன செய்வாங்க, இதுதான் நமக்குன்னு விதிக்கப்பட்டிருக்குது, நம்ம இதையே செஞ்சுட்டு இப்படியே இங்கேயே நம்ம சுகித்திருப்போம் அப்படின்னு அவங்க என்ன போலியான ஒரு வாழ்வை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த அறிவு என்ன அப்படின்னா மிகவும் அற்பமான அறிவு. அது யார்கிட்ட இருக்கும், தமோ குணவாதிகள்கிட்ட இருக்கும். அந்த குணம், அந்த அறிவுங்கிறது தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. மாதாஜி 23, 24, 25. नियतं संगरकितं अरागद्वेषकृतम् अपलप्रेप्सुना कर्म यत्तत् सात्विकमुच्यते। यत्तु कामेप्सुना कर्म साहङ्कारेण वा पुनः क्रियते बहुलायासं तद्राजसमुदाकृतम् अनुबन्धं क्षयं हिंसामनपेक्ष्य च पौरुषं मोहात् आरभ्यते कर्म यत्तत् तामसमुच्यते। हरे कृष्ण. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். முதல்ல 3 வகையான அறிவு பார்த்தோம். சோ சத்துவகுணம் அப்படின்னா நம்ம எந்த பொசிஷன்ல இருக்கோம்னு பாத்துக்கோங்க. 3 மார்க்ஸோ 2 மார்க்ஸோ 1 மார்க்ஸோ நமக்கு கொடுத்துக்கணும். ஓகேவா? இப்ப அடுத்தது பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். சத்துவகுணத்துல இருக்கிறவங்க அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்கும், ரஜோகுணம், தமோகுணம், இதை பார்க்க போறோம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு ரெகுலேட்டிவ், ஓகேவா, பற்றின்றி, வித்தவுட் எனி அட்டாச்மெண்ட், விருப்பு வெறுப்பின்றி, ஓகேவா, எது மேலேயும் நமக்கு என்ன இருக்கக்கூடாது, ரொம்ப அது மேல அட்டாச்மெண்ட் வைக்க கூடாது. அப்புறம் இது நமக்கு நடக்குதா, நமக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு, நான் இதே திருப்பி திருப்பி செய்யறேன் அப்படின்னு, அந்த விஷயமா எனக்கு பிடிக்கல அதனால நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு என்ன கூடாது, அந்த விருப்பு வெறுப்பை காட்டக்கூடாது. பலனை எதிர்பார்க்காமல், எஸ் அது ரொம்ப முக்கியம். என்ன பண்ணக்கூடாது, இந்த செயல்படுத்துறதுனால நமக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட் கிடைக்கும்னு யோசிக்க கூடாது. எப்படி செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகின்றது. ஓகேவா? சோ சத்துவகுணவாதிகள் அல்லது சத்துவகுணத்துல நிலை பெற்றுப்போருடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒழுங்குபடுத்தப்பட்ட செயல்கள், பற்றின்றி செய்யப்படும் செயல்கள், விருப்பு வெறுப்பு இல்லாம செய்வாங்க, பலனை எதிர்பார்க்காம செய்வாங்க. ரஜோகுணம் பாருங்க, ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. ஆசைகளை திருப்தி செய்வதற்காக, பொதுவா நம்ம யாரை திருப்தி பண்ணணும், பகவானை தான் திருப்தி பண்ணணும். ஆனா இவங்க என்ன செய்வாங்க, ரஜோகுணவாதிகள் தன்னுடைய ஆசையை திருப்தி பண்ணிக்கிறதுக்காக, தன்னை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, பெரும் முயற்சியுடன் ஒரு வீடு கட்டுனா போதும், ஆனா என்ன செய்வாங்க, பெரிய மாளிகையா கட்டணும்னு ஆசைப்படுவாங்க, அதுல பல வசதிகள் எல்லாம் அதுல வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ அப்படி வச்ச அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து மத்தவங்க எல்லாரும் என்ன செய்யணும், தன்னை பார்த்து புகழணும். அதனால இவங்களுக்கு என்ன வரும், அகங்காரம். ஓகேவா? அப்படி ஒரு விஷயத்த அவங்க செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு எவ்வளவு முயற்சி போடணும். ஓகேவா? அவங்களோட லைஃப் டயத்துல பாதிக்கு மேல அவங்க என்ன செஞ்சாகணும், அதுக்காக அவங்க உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சுக்கிட்டே இருந்தா மட்டும்தான் அவங்களால என்ன பண்ண முடியும், அவ்வளவு பொருள் ஈட்ட முடியும். அப்புறம் அந்த மாதிரி ஒரு பெரிய பங்களா ஒண்ணு அவங்களுக்காக அவங்க கட்டிக்க முடியும். அது இன்னும் நிரந்தரமா இருக்கிற மாதிரி, அதுல இவங்க நிரந்தரமா சந்தோஷமா வாசம் பண்ற மாதிரி நினைச்சுட்டு அவங்க என்ன செய்யறாங்க, அப்படி ஒரு வீடை கட்டுறது, அதுக்கு அவ்வளவு மேன் பவர். ஓகேவா? சோ நம்ம அவ்வளவு மேன் பவர் போட்டு நம்ம அந்த வேலையை பார்க்க வைக்கும் போது எத்தனை பேரை நம்ம துன்பப்படுத்துறோம், ஈவன் இன்க்ளூடிங் நம்மளே கூட அதுல துன்பப்படுறோம். ஓகேவா? பகலா வேலை செஞ்சா மட்டும்தான் நமக்கு அவ்வளவு பொருள் ஈட்ட முடியும், அல்லது தவறான வழிகளில் போய் பொருள் ஈட்டுறது. அப்ப ரொம்ப முயற்சியை போட்டு அகங்காரத்துடன் செய்யப்படுகின்ற செயல்கள் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது. அதால நமக்கு என்ன வராது, நிச்சயமா எந்த விதமான பர்பஸும் நமக்கு கிடைக்காது. ஆனா அது இந்த ஒரு அனித்தியமான சந்தோஷத்தை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல் ரஜோகுணம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கூறப்படுகின்றது. எதிர்கால பந்தம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதே கண்டிஷன் லைஃப்குள்ளே நம்ம மறுபடியும் வரப்போறோம். ஓகேவா? அது வரப்போறோங்கிற எண்ணம் இல்லாம மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருதாமல் நம்ம செய்யக்கூடிய செயல்னால அடுத்தவங்களாவது கஷ்டப்படாம இருக்கணும். நம்ம கஷ்டப்பட்டா கூட போதும், பரவாயில்ல. ஓகேவா? ஆனா என்ன செய்வாங்க, அடுத்தவங்களையும் துன்புறுத்தக்கூடிய செயல்களை யாரு செய்வாங்க அப்படின்னா தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள். அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், சாஸ்திர விதிகளை மதிக்காம செய்வாங்க. அதனாலதான் என்ன ஆகுது, அடுத்தவங்களை துன்பப்படுத்துறதுங்கிற விஷயம் அப்படிங்கிறது வருது. ஓகேவா? மயக்கத்தில் செய்யப்படுகின்றது. அவங்களோட வழிபாட்டு முறையே என்ன இருக்கும்னு சொல்லியிருக்கோம், நம்ம பூதகணங்கள், பேய்களை வழிபடணும். அப்ப நரபலி, உயிர் பலி எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொடுக்கறது என்ன ஆகுது,
யாரையாவது ஒருத்தவங்கள நம்ம கொலை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், வேள்வித்தீயில இட்டோம் அப்படின்னாலே அந்த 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 உயிர் பலியாக கொடுக்கப்பட்ட அந்த மாடு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரா அது மோட்சத்துக்கு தான் போகும். ஓகேவா? அதுக்கு அவ்வளவுதான் கர்மான் விதிக்கப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா அது அந்த இடத்துல வந்து வேள்வித்தீயில ஆகுதி பண்ணப்பட போறதுன்னு. ஆனா அந்த மாதிரி அதோட லைஃப் ஸ்பேன் இருக்கும் போதே நம்மளே புடிச்சு அதை கில் பண்றதுங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு பாவம் வந்து சேரும். அப்புறம் அதோட ஜெனரேஷனும் என்ன பண்றோம் அப்படின்னா நம்மளாவே மாத்தி அமைக்கிறோம்னு அர்த்தம். அது எவ்வளவு நாள் அந்த மாடின் உடல்ல அது இருக்கணுமோ நம்ம அதுக்கு முன்னாடியே அதை புடிச்சு நம்ம அதை கில் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், அதோட லைஃப் ஸ்பேன் மிச்சத்தை அதை பினிஷ் பண்றதுக்காக மறுபடியும் அந்த ஆத்மா வந்து என்ன ஆகும், இன்னொரு ஒரு உடலை தேடி அலையும். அது எவ்வளவு பெரிய பாவம். ஓகேவா? அதெல்லாம் யோசிக்காம இந்த மாதிரி பலி கொடுக்கறதுங்கிற பேர்ல என்ன செய்யறாங்க, இந்த அந்த தெய்வங்கள் எல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்றதா நினைச்சுக்கிட்டு மயக்கத்துல செய்யறாங்க. ஓகேவா? அதெல்லாம் எதுல இல்ல, சாஸ்திரிக் பிரின்சிபல்ஸ்ல இல்லவே இல்ல. ஏன் அவங்க அதை புறக்கணிக்கிறாங்க, அதை கம்ப்ளீட்டா அவங்க வயலேட் பண்றாங்க. அதனால அது மத்தவங்களையும் துன்பப்படுத்துது, அவங்களுக்கும் என்ன ஆகுது, மறுபடியும் இந்த கண்டிஷன் சோலாவே இங்கே வந்து பிறக்குறாங்க. இங்க பிறக்குறாங்களான்னு பார்த்தா பண்ணின பாவத்துக்கு அவங்களோட கீழான லோகத்துக்கோ அல்லது வேறு மாதிரியான உடல் எடுக்கிறதுக்கான அந்த ஒரு செயல்முறை தான் அவங்களோட செயல்முறை. ஓகேவா? மத்தஜி 26, 27, 28. எத்தனாவது மாதாஜி? 27 26, 27, 28 மூணு மட்டும். ஓகே. मुक्तसङ्गोऽहं वादी धृत्य उत्साहसमन्वितः सिद्ध्यो निर्विकारः कर्ता सात्विक उच्यते राही कर्मबलप्रेप्तो हिंसात्मको शुचिः हर्षशोकान्वितः कर्ता राजसः परिकीर्तितः अयुक्तः प्राकृतस्तप्तः षडो नैष्कृतोलसः विषादी तीर्थसूत्री च कर्ता तामस उच्यते. ஹரே கிருஷ்ணா. இப்ப பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள். ஓகேவா? அதாவது அந்த செயலை செய்பவன். தொழிலாளர்னா யாரு அப்படின்னா செயலை செய்பவன். அறிவு பார்த்தோம், அப்புறம் செயல்கள் பார்த்தோம், இப்ப செயல்படுவன் யாரு, அவன் எந்த குணத்துல இருக்கும்போது அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்ங்கிறத பார்த்தாச்சு. இப்ப அந்த செயலாளி யாருன்னு பார்க்க போறோம். எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாத தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இவ என்ன பண்ணிடுறாங்க, கம்ப்ளீட்லி they surrender themselves to பகவான். ஓகேவா? அதனால நான் நீ என்ன செய்ய சொல்றியா, ஐ வில் டூ. ஆனா இதோட பலனன் மேல ஆசை வைக்காததுனால நீயா பார்த்து எதை கொடுக்குறியோ நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க, கம்ப்ளீட்டா ஓப்பன் மைண்டடா இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுக்கு என்ன இல்ல, விருப்பு வெறுப்பு, எது கிடைக்கும் இது கிடைக்காதோங்கிற அந்த அச்சம் பயம் எதுவுமே அவங்கள்ட்ட இருக்காது. அந்த அந்த இயற்கை குணங்களுக்கு தொடர்பு இல்லாம அகங்காரம் அப்படிங்கிற விஷயம் இல்லாம, ஏன்னா தெய்வீக இயல்புல அகங்காரம் கிடையாது. ஓகேவா? உற்சாகம் மற்றும் மன உறுதியிடம் எதுக்காக செய்யறோம், பகவானை திருப்திப்படுத்துக்காக செய்யறோம். ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல என்ன வருது, நமக்கு ஒரு எந்தூசியாசம் வருது. சரியா? வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாத நம்ம செய்யற விஷயங்கள் எத்தனை தடவை தோல்வியை தந்தாலும் கூட அது மறுபடியும் வெற்றி வர்ற வரைக்கும் அந்த செயல்பாடுகளை தொடர்ந்து செய்யறது. தனது கடமைகளை செய்கின்றானோ, ஏன்னா அது விதிக்கப்பட்டாச்சு, அதை நம்ம தான் செய்யணும், நமக்குன்னு இட்ட பணி அது அப்படிங்கிற எண்ணத்தோட செய்யறவங்க சத்துவகுணவாதிகள். எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. தன்னுடைய உழைப்பின் பலன்களில் பட்டுதல் கொண்டு, நான் இவ்வளவு உழைக்கிறேன், நான் இவ்வளவு பொருள் ஈட்டுறேன், அப்ப அதுக்கான அந்த பொருள்ல என்னெல்லாம் செலவு பண்றோமோ அது எல்லாமே தனக்கு மட்டும்தான், அந்த பலன்களை அனுபவிக்கணும், தான் மட்டும்தான் அனுபவிக்கணுங்கிறத விரும்புறதுனால அவங்க என்ன செய்யறாங்க, தங்கிட்ட இவ்வளவு இருக்கு ஆனா இதுவும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் பொருள் ஈட்டணும் அப்படிங்கிறதுனால அந்த பேராசை அந்த குணத்தினால மத்தவங்க மேல பொறாமைங்கிறது வரும். கம்பாரிசன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்மள்ட்ட இவ்வளவு இருக்கு அடுத்தவங்கள்ட்ட கம்மியா இருந்தது அப்படின்னு அகங்காரம் வரும். நம்மள்ட்ட இருக்கிறத விட அவங்க கூட வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேல நமக்கு பொறாமைங்கிற விஷயம் வரும். ஓகேவா? சோ அப்ப என்ன செய்வாங்க, இன்னும் அதிகமா எஃபர்ட் அதிகமா போடுவாங்க. அப்ப நல்ல முறையில இருக்குமா அது அப்படின்னு கேட்டீங்கன்னா சம்டைம்ஸ் என்ன ஆயிடும், வழி தவறி போக கூட அவங்க வாய்ப்பு இருக்குது. நேர்மையான முறையில அந்த அளவுக்கு பொருள் ஈட்ட முடியாது அப்படிங்கிற பட்சத்துல அவங்க என்ன செய்வாங்க, மற்ற வழிமுறைகளை நாட ஆரம்பிப்பாங்க. அப்ப தூய்மைங்கிற விஷயமும் அவங்கள்ட்ட இருந்து போயிடும். அதனால என்ன ஆகும், கஷ்டம் தான் வரும். சரியா? பணம் இருக்கு அப்படின்னு அவங்க இன்பப்பட்டாலும் கூட அந்த பணம் பத்தல, இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல என்ன வந்துருது, துன்பம் தான் வருது. சோ இன்ப துன்பங்களால் அவன் பாதிக்கப்படுகின்றான். அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது.
எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு, இவங்க எப்பவுமே ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ வயலேட் பண்ணதான் செய்வாங்க. இப்படி செய்யணும்னு போட்டிருக்கா, அந்த டூஸ் இருக்கிறதெல்லாம் டோன்ட்ஸ் பண்ண வேண்டியது. ஓகே, அதாவது எதெல்லாம் செய்யணும்னு சொல்லி இருக்குதோ அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்காங்களோ அந்த எல்லா விஷயத்தையும் அவங்க செய்வாங்க. திருடுறது கூடாது, பொய் சொல்றது கூடாது, ஓகேவா? அப்புறம் வேற யாரையும் வந்து உயிர் பலி பண்றது கூடாது அப்படின்னு அது எல்லாத்தையும் பண்ண வேண்டியது. எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, தனக்கு வேணும் அப்படின்னா அதை எந்த அட் எனி காஸ்ட் அதை நான் முடிச்சே ஆவேன் அப்படின்னு நிக்கிறது, ஓகேவா? ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக, கிடைக்கல அப்படின்னா அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன வரும்? டிசப்பாயின்மெண்ட் தான் வரும், சரியா? மற்றும் காலம் தாழ்த்துபவனாக, இவங்களுக்கு இந்த மாதிரியான வழிமுறைகள்ல போறவங்களுக்கு நிச்சயமா பகவான் என்ன செய்ய மாட்டாங்க? அருள் அளிக்க மாட்டாங்க. சோ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க விரும்பின பொருள் அவங்க கைக்கு கிடைக்காது. அதனாலேயே அந்த வருத்தம் இருக்கும். அப்புறம் அந்த செயலோட அந்த தன்மையை பத்தி அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன ஆயிடும்? ரொம்ப நாளாயிடும். ஏன்னா அவங்களுக்கான அறிவு கிடையாது. யாரும் எடுத்து சொன்னாலும் அதை கேட்டுக்க மாட்டாங்க. அப்படிங்கறதுனால செயல்பாடுகளை செய்யறதுக்கே உங்களுக்கு என்ன ஆயிடும் அப்படின்னா ரொம்ப டிலே பண்ணிட்டே இருப்பாங்க. அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இன்னைக்கு செய்யணும்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 நாள் கழிச்சு செய்யறதுக்கு அவங்க பிளான் போட்டு வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள என்ன ஆயிடும்? அந்த விஷயங்களை நிறைய பேர் நிறைய முறை செஞ்சு முடிச்சுட்டே போயிட்டே இருப்பாங்க. சோ அவங்களுக்கான பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஆண்டவன் கொடுத்துட்டே இருப்பாங்க. இவங்க அதை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அங்க என்ன இருக்காது? எதுவுமே இருக்க போறது இல்ல, ஓகேவா? அதனால காலம் தாழ்த்துதல் அப்படிங்கிறது கூடாது, சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நம்மள்ட்ட இருக்கவே கூடாது. அது ரெண்டுமே என்ன பண்ணிடும்? நம்மள எப்பவுமே வருத்தம் தோய்ந்தனாக இருக்க வச்சிடும். 29, 30, 31, 32 4. बुद्धिर्भेदं धृतेच्छैव गुणतत्त्रिविधं शृणु रोच्यमानम् अशेषेण पृथक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयामहे बन्धं मोक्षं च या वेत्ति बुद्धि सा पार्थ सात्विकी यया धर्मम् अधर्मं च कार्यं सा कार्यम् एव च अयथावत् जानाति बुद्धि सा पार्थ राजसे अधर्मं धर्मम् इति या मन्यते तमसावृता सर्वार्थान् विपरीतां च बुद्धि सा पार्थ तामसे. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு, ஓகேவா? அவங்களுடைய நுண்ணறிவு அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சத்துவகுணம், ரஜோகுணம் மற்றும் தமோகுணம். பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும், சரியா? சத்துவகுணவாதிகள் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஞானம் இருக்கும், ஓகேவா? இந்த அறிவு அவங்கள்ட்ட இருக்கிறதுனால எந்த விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, எது நம்மள இந்த மாதிரி நம்மள வந்து கண்டிஷன் சோல் ஆக்கிடும், எது நம்மள லிபரேட்டட் சோல், அப்படி இந்த விஷயம் எல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்னா சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். அப்ப இந்த இந்த நுண்ணறிவு அவங்களுக்கு உண்டு. பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கின்றது. ஆனா ரஜோகுணவாதிகளுக்கு என்ன இருக்காது அப்படின்னா எது தர்மமான காரியம், எது அதர்மமான காரியம், அப்புறம் இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நடுவுல அந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கறது அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது, ஓகேவா? எதை செஞ்சோம்னா பகவானை திருப்திப்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட இல்ல. சத்துவகுணவாதிகளுக்கு அது உண்டு. அந்த டிஃபரன்சியேஷன் புரிஞ்சதுனாலதான் பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை மட்டும்தான் நம்ம செய்யணும், மீதி எல்லாம் நம்மளை பந்தப்படுத்தக்கூடிய செயல்கள் அவங்களுக்கு பிரிச்சு ஆராய தெரியும். ஆனா ரஜோகுணவாதிகளுக்கு அது தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்க தன்னை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக விஷயங்கள் தான் அவங்க பண்றாங்க. இப்ப இந்த தமோகுணத்தில் அவங்களோட நுண்ணறிவு பார்ப்போம். அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் இருமத்தை தர்மமாகவும் அறிந்து, இவங்களுக்கு என்ன இல்ல? சுத்தமா அந்த அறிவு, அந்த ஞானம்ங்கிறது இல்லை. கம்ப்ளீட்டா அண்டர் இக்னரண்ட் மோட்ல இருக்கிறாங்க. இருள்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த அந்த எண்ணம், அந்த ஞானம், பகவானை பத்தின அந்த விஷயம் அவங்களுக்கு சுத்தமா இல்ல. அப்ப அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனை தமோகுணத்தில் இருப்பதாகும். அவங்களுக்கு எது கரெக்ட் வே அப்படின்னு கூட தெரியாது, ஓகேவா? ஏன்னா இருட்டுல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பாதை காட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இருட்டுக்குள்ள எது சரியான பாதைன்னு கண்டுபிடிக்க முடியுமா? ஓகேவா? நம்ம ஒரு ஒரு 4 ரோடு பிரியிற இடத்துல ஜங்ஷன்ல போய் நிக்கிறோம், அந்த ஜங்ஷன் பாயிண்ட்ல போய் நிக்கிறோம். அது எந்த இடமும் நமக்கு வந்து கும்மிருட்டா இருக்குது. அந்த டயத்துல அவங்க லெஃப்ட் ரைட்னு போங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம எந்த டைரக்ஷன் நிக்கிறோமோ அதோட லெஃப்ட், அது ராங்கான வேவா கூட இருக்கலாம், ஓகேவா? ஆனா நம்ம என்ன செய்வோம்? அவங்க லெஃப்ட்ல தான் போக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வழியில போயிட்டு இருப்போம். ஆனா அந்த இருள் விலகுனா மட்டும்தான் நமக்கு தெரியும், வெளிச்சம் வந்த விட்டுதான் நம்ம வந்த பாதை தவறான பாதைன்னு தெரியும். இருளுக்குள்ள மூழ்கி கிடக்கிற வரைக்கும் நமக்கு தேர்ந்தெடுத்த பாதை ரைட்டா தப்பானே தெரியாது. அதுதான் அவங்க செய்யக்கூடிய செயல்கள் தர்மத்தை சார்ந்ததா
சார்ந்ததா அதர்மத்தை சார்ந்ததாங்கிற விஷயமே புரியாம அவங்க அவங்க ஆட்டோமேட்டிக்கா சூஸ் பண்ணக்கூடியது என்னவா இருக்கும் அப்படின்னா தவறான வழி. அப்படி அதுல இருக்கிறவங்க யாரு அப்படின்னா தமோகுணவாதிகள். மத்தது 33, 34, 35. तृतीया कारयते मन प्राणेन्द्रिय क्रियाः योगेन व्यभिचारिण्या कृति सा पार्थ सात्विकी यया तो धर्म कामार्थान् तृतीया कारयते अर्जुन प्रसंगेन फलाकाङ्क्षी कृति सा पार्थ राजसी यया स्वप्नं भयं शोकं विषादं मदम् एव च न विमुच्यन्ति दुर्मेधा कृति सा पार्थ तामसी। हरे கிருஷ்ணா. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள். ஓகேவா? எந்த அளவுக்கு டிட்டர்மினண்டா இருக்கிறாங்க அப்படிங்கறத இப்ப பார்க்க போறோம். பிரித்தாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். அவங்க அந்த அளவுக்கு டிட்டர்மைண்டா இருப்பாங்க. எந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு வந்து இன்டியூஸ் பண்றதுக்கான சரியா அவங்கள ட்ரிகர் பண்றதுக்கான விஷயங்களை கொடுத்தாலும் கூட அவங்க எல்லா இடத்துலயும் இப்படி இருப்பாங்க. ரொம்ப சட்டிலா எதையுமே அவங்களுக்கு வந்து பிரிச்சு ஆராய தெரிஞ்ச அந்த மனப்பான்மையோட இது தவறு அப்படிங்கிற வழியினால அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தன்னுடைய மனசை திசை திருப்பிக்க மாட்டாங்க. அவங்களோட மனசையோ புலன்களையோ நம்ம வழி தடமாறுறதுக்கான எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் கூட அவங்க எப்படி இருப்பாங்க, ரொம்ப கண்ட்ரோல்டா அவங்க இருப்பாங்க. உடைக்க முடியாத அந்த மன உறுதி அவங்கள்ட்ட இருக்கும். யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவது. ஓகேவா? என்ன யோகம் இந்த இடத்துல? தியான யோகமா இருக்கலாம், அல்லது பக்தி யோகமா இருக்கலாம், அல்லது ஞான யோகமா இருக்கலாம். ஓகேவா? நிறைய வேத கல்விகளை படிச்சதுனால இந்த அவங்களுக்கு மனக்கட்டுப்பாடு புலன்கள் கட்டுப்பாடுன்னு வந்திருக்கலாம், அல்லது பக்தி செய்யறதுனால நம்ம சேர்த்து நம்ம இந்த உடலுக்கான சந்தோஷத்தை கொடுக்கறதுல ஒரு பயனும் இல்ல, பகவானை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற அந்த பக்தி யோகமா இருக்கலாம். அல்லது தியான யோகம்ங்கிறது மனசுக்குள்ளேயே உரையக்கூடிய பரமாத்மாவை கண்டுகளிக்கிறது. ஓகேவா? அப்ப சமாதி நிலையில போய் அவங்க என்ன செய்வாங்க, அப்படி ஒரு இன்பம் துய்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான யோக பயிற்சியில ஏதோ ஒரு யோக பயிற்சியில நிலை பெற்றிருக்கிறதுனால அவங்களுடைய மனசு அந்த மன உறுதிங்கிறது உடைக்க முடியாததா இருக்குது. மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ அவங்களுடைய மன உறுதி என்ன அப்படின்னா நமக்கான காரியங்களை நம்ம செய்யணும். அறம், பொருள், இன்பம் நமக்கான நம்மள சந்தோஷப்படுத்துறதுக்கான காரியங்களை செய்யணும். அப்படி செய்யறது மூலமா அந்த மாதிரி வேலை செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன, ஒரு முதலாளிகிட்ட போய் நான் வேலைக்கு செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தேவை என்னுடைய உழைப்பு, எனக்கு தேவை அவங்கள்ட்ட இருக்கிற பணம். ஓகேவா? அந்த ஒரு மத்தபடி அதுக்கு நடுவுல என்ன இருக்காது, அன்புங்கிற ரிலேஷன்ஷிப் இருக்காது. இதுவே நம்ம பக்தி சேவையா பண்ணி பாருங்களேன், பகவானுக்கு தேவை பகவான் இருப்பிடத்தை நம்ம கூட்டி சுத்தமா வைக்கிறது, அப்புறம் பகவானுக்கு பூக்கள் எல்லாம் பறிச்சு கொண்டு வந்து வச்சு அதை எல்லாத்தையும் நம்ம பகவானுக்கு சமர்ப்பிக்கிறது, அப்புறம் பிரசாதம் பண்ணி தர்றது, அப்புறம் அவங்களுக்கு தேவையான பழம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வர்றது. இதுல என்ன இருக்கும், நம்ம பகவானுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கு திருப்திப்படுத்துறதா செய்யறோம் அப்படின்னா பகவான் நம்மள சந்தோஷமா வைக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் திருப்பி வரும். ஓகேவா? அந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா அன்பு இருக்கும். இதுவே ஒரு தொழிலாளி முதலாளி அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல என்ன இருக்காது, நம்மளோட உழைப்பை அவங்களுக்கு கொடுக்க போறோம், அவங்களோட பணத்தை நமக்கு கொடுக்க போறாங்க, அன்புங்கிறது இருக்க போறது இல்லை. அப்ப அவங்களுக்கு எது மேல மட்டும் பற்றுதல் இருக்கும், அந்த பணத்தை வாங்குறவங்களுக்கு அந்த பணம் மேல மட்டும் தான் பற்றுதல் இருக்கும். அது மூலமா தான் இன்பமா சுகிச்சு வாழலாம், நம்மளுடைய ஃபேமிலியோட நம்ம சேர்ந்து ஒரு டூர் போலாம். இந்த மாதிரிதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, பிளான் பண்ணிட்டு அதுக்கான விஷயங்களை மட்டும்தான் அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. பிரித்தாவின் மைந்தனை கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோகுணத்தில் இருப்பதாகும். நான் என்ன வேலை செஞ்சானாலும் எனக்கு அவுட்புட் இப்படிதான் வருது, நானும் தான் எவ்வளவு நாள் செய்யறது, எனக்கு இப்படிதான் வந்துகிட்டே இருக்குது, நான் எவ்வளவு தடவை நானும் ட்ரை பண்ணுவேன், அவங்களுக்கெல்லாம் கிடைக்குது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவோம், புலம்புவோம், கவலைப்படுவோம். சரியா? இந்த லாமெண்டேஷனோ அப்புறம் இந்த மாதிரி சஃபரிங்ஸோ யாருக்கு இருக்கும், எது உண்மை, எது வழியா எதை நோக்கி நம்ம போறோம் அப்படிங்கிற அந்த அறிவு இல்லாத விஷயம் தான் என்ன நம்மளை இந்த மாதிரி புலம்ப வைக்குது, இந்த மாதிரி பயம் கொள்ள வைக்குது, கவலைப்பட வைக்குது. எப்போதும் வருத்தம் தோய்ந்த நிலையிலையும் மயக்கத்திலையும் நம்ம இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா தமோகுணத்தின் நிலைப்பாடு அதிகமா இருக்கிறதுனாலதான். அப்படி எதையுமே இதை தாண்டி நம்ம மனசுங்கிறது என்ன செய்யாது, நம்ம இருக்கக்கூடிய பாதை தவறு, நம்ம இப்படி இருக்கக்கூடாது, முதல்ல நம்மளோட மன உறுதியை மாத்துவோம், வேற குணத்துல இருந்து பார்ப்போம் அப்படின்னே அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, தன்னுடைய நிலையை மாத்திக்க மாட்டாங்க. அது யாருது அப்படின்னா சமோகுணத்தில் இருப்பதாகும். 37, 38, 39, even 36. यत्तदग्रे विषमिव परिणामे अमृतो ममं तत्सुखं सात्विकं प्रोक्त मातुक्तप्रसादजं विषयेन्द्रिय संयोगात्
यत्तदग्रे अमृतो ममं परिणामे विषमिव तत्सुखं राजसंस्कृतं यदग्रे चानुबन्धे च सुखं मोहनमात्मनः निद्रालस्य प्रमादोत्तम तत्तामसमुदाकृतम् ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி. யார் யாருக்கு எப்படிப்பட்ட மகிழ்ச்சி இப்ப கிடைக்க போகுது? இப்ப இது 6வது முறையா நம்ம வந்து இந்த 3 குணவாதிகளோட நம்ம அதை சம்பந்தப்படுத்தி பார்க்கிறோம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஒரு ஒரு உயிர்வாழிக்கான மகிழ்ச்சி, அந்த சுகம் அப்படிங்கிறது எப்ப கிடைக்கும் அப்படின்னா, நிறைய எஃபர்ட் போட்டு ஒரு செயலை செய்யும் போது. ஏன்னா செயல் செய்யறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. மொத்தம் 5 விஷயங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? சோ அந்த செயலை நம்ம செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆரம்பத்துல ரொம்ப கடினமா இருக்கும். பக்தி செயல்பாடே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு ஆவல்ல வந்து சேர்ந்துருவோம். ஓகேவா? ஒரு ஆவல் நமக்கு அது மேல வந்து நமக்குன்னு ஒரு ஈடுபாடு வர்ற வரைக்கும் அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து விடாம நம்ம அதை வந்து பிடிச்சுக்கிட்டே இருக்கணும். இல்ல அப்படின்னா அந்த ஆர்வம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் அந்த பாதையை விட்டு விலகிடுவோம். அந்த ஆர்வத்தை என்ன செய்யணும், பகவான் மேல லைஃபா மாத்திடணும். ஓகேவா? அதனாலதான் இப்ப லெவல் 1 நீங்க முடிக்கிறீங்க அப்படின்னா உடனே லெவல் 2க்கு உங்களை கொண்டு போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த பாதையிலேயே உங்களை பயணிக்க வைக்கிறதுக்காக தான். அப்பதான் அந்த ஹையர் டேஸ்ட் உங்களால அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதுனாலதான். ஓகேவா? சோ ஆரம்பத்துல அது எப்படி இருக்கும், காலையில 4 மணிக்கு எழுந்திரிக்கணும், நம்ம டெம்பிள் ஹாரத்தி பார்க்கணும், அப்புறம் ஜபம் பண்ணணும். ஓகேவா? இப்ப நேரம் நீங்க 1 ரவுண்ட் 2 ரவுண்ட் இப்படி ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. அப்புறம் 4 ரவுண்ட் 6 ரவுண்ட்ஸ் 8 ரவுண்ட்ஸ் அப்புறம் 16 ரவுண்ட்ஸ் வரும்போது அதெல்லாம் வந்து ஆரம்பத்துல பழக்கத்தை எது உண்டு பண்ணும் போது நமக்கு எது கஷ்டமா தான் இருக்கும். சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறோம், 10 தடவை விழுந்திருப்போம். ஓகேவா? ஆனா இன்னைக்கு காரே ஓட்டுற அளவுக்கு நம்ம என்ன ஆயிடுச்சு, அந்த மெச்சூரிட்டிங்கிறது வந்துருச்சு. அதனால ஆரம்பத்துல அது எப்படி இருக்கும், எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் கூட கடைசியில அது எப்படி இருக்குது, அமிர்தத்தை சுவைக்கக்கூடிய ஒரு சுவை நமக்கு கிடைக்க போகுது. அப்ப இது எப்ப நம்மள உணர்ந்தா மட்டும்தான், பகவான் கிட்ட நம்மளை கொண்டு போய் நம்ம சமர்ப்பிச்சுக்கிட்டா மட்டும்தான் இது யாருக்கு இருக்கும். இந்த மாதிரியான சுகம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா, சத்துவகுணத்தில் இருப்பவங்களுக்கு இருக்கும். எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மை கொண்டதாக கூறப்படுகின்றது. இவங்க ரஜோகுணவாதிகள் என்ன செய்வாங்க, அவங்களோட செயல்பாடுகள் தனக்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக அதிகமா உழைக்கிறது, பெருசு பெருசா பங்களா கட்டுறது, அப்புறம் நிறைய பொருள்களை வாங்கி சேர்க்கறது, அது எல்லாத்தையும் அனுபவிக்கணும். ஓகேவா? சோ அது எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும், அந்த புலன்கள் எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக என்ன செய்யறாங்க, நிறைய போராடுவாங்க. அதெல்லாம் ஆக நான் இவ்வளவு ஜெயிச்சுட்டேன், என்கிட்ட இவ்வளவு இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். போக போக உடல் தள்ளாமை அல்லது இறுதி நாட்கள்ல நம்மள பாக்குறதுக்கு இல்ல, பணம் மட்டும்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுட்டு என்ன செய்ய முடியாது, யாருடைய அன்பான ஒரு சொல்லும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அது என்ன ஆயிடும், இந்த வாழ்வுங்கிறது கசந்துரும். அப்பதான் உங்களுக்கு அது உண்மை புரியும். இந்த வாழ்வு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, சாஸ்வதமா இருக்கக்கூடியவங்க எல்லாரும் நம்மளோட இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம இவ்வளவு நாள் வாழ்க்கையை கடத்தினோமே. ஆனா என்ன ஆயிடுச்சு, இப்ப இது அனித்தியம் நமக்கு புரிஞ்சிருச்சு. அன்னைக்கு நமக்கு இனிப்பா இருந்தது, இன்னைக்கு விஷமாயிடுச்சு அப்படிங்கிற இந்த விஷயம் அவங்களுக்கு கடைசியா புரியும். அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மை கொண்டதாக கூறப்படுகின்றது. சமோகுணவாதிகள் இருக்காங்க பாருங்க, தன்னுணரை காண இயலாத அவங்களுக்கு என்னைக்குமே இந்த ரியலைசேஷன்ங்கிறது இருக்காது. ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நான் என்ன செஞ்சாலும் எனக்கு இவ்வளவுதான் வரும் அப்படின்னு சும்மா உட்காந்துருக்காங்க பாருங்க, அவங்கதான் இதெல்லாம். அவங்களுக்கு என்ன இருக்காது, அந்த செல்ஃப் ரியலைசேஷன்ங்கிறது ஆரம்பத்திலையும் இருக்காது, இறுதியிலையும் இருக்காது. சோ ஆரம்பத்திலையும் சுகம் இருக்காது, இறுதியிலையும் சுகம்ங்கிறது இருக்காது. எப்பவுமே அவங்க ஒரு மயக்கத்தோடையும் சோம்பலோடையும் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான். சோ அது அந்த சுகம் ஒரு சுகமா, அந்த சுகத்தை எது கொடுக்குது அப்படின்னா தமோ குணம் கொடுக்கறது. ஓகேவா? இப்ப நீங்க இந்த 6 கேட்டகரியில ஆறு விதமா நம்ம கேட்டகரைஸ் பண்ணோமா, இதுல சத்துவகுணத்துல நீங்க இருக்கிறது இதுக்கெல்லாம் நீங்க மார்க் போட்டிருப்பீங்க, ரஜோகுணம் தமோகுணம் மார்க் போட்டிருப்பீங்க. இப்ப ஆட் பண்ணி பாருங்க, 18க்கு அருகில் இருந்தால், அதாவது ஆல்மோஸ்ட் எல்லாத்துலயும் சத்துவகுணவாதிகளா நீங்க இருக்கிறீங்கன்னு உங்களை நீங்க அனலைஸ் பண்ணி சொல்லியிருந்தீங்க அப்படின்னா 18க்கு அருகில் இருப்பீங்க. வெரி குட். சமோகுணவாதிகளா போட்டுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் 1 மார்க் தான் வரும். சோ 6க்கு அருகில் இருப்பீங்க. அப்ப அது இன்னும் கொஞ்சம் நீங்க உங்களை மேம்படுத்திக்கணும். 12க்கு அருகில நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம ரஜோகுணவாதிகளா நம்ம அறியப்படுறோம் அப்படிங்கிற விஷயம் இப்ப படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சோ 12க்கு அருகில் இருந்தீங்கன்னா இல்ல, we have to அப்கிரேட் அவர் செல்ஸ், ரஜோகுணத்துல இருந்து நம்ம சத்துவகுணத்துக்கு நிலையை மாத்திக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீகன் மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. கல்பனா மாதாஜி இனிமேல் வாசிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. 41ல இருந்து நீங்க வாசிக்கணும் மாதாஜி. 41, 42, 43, 44. எஸ் மாதாஜி.
விஷாம் சூத்ராணாஞ்ச பரந்தப. கேக்குதா மாதாஜி? எஸ் மாதாஜி, கேக்குறது. கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவ பிரபவைர்குணைः சமோதமஸ்தபசௌஷம் சாந்திர்ராஜசவமேவ ச ஞானம் விஜ்ஞானமாஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம் சௌர்யம் தேஜோ த்ருதே பிராக்ஷ்யம் யுக்த சாப்ய பலாயனம் தானமீஸ்வர பாவச்ச சாத்ரம் கர்ம ஸ்வபாவஜம் गृहे गौरक्ष्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजं परिसर्यात्मकं कर्म सूत्रस्यापि स्वभावजं. हरे कृष्ण माताजी. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள். நம்ம நிறைய முறை இந்த ஆசிரமங்கள் பத்தி பார்த்துட்டே இருக்கோம். செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம், அப்புறம் இப்ப 16th சாப்டர்ல பார்த்தோம். இப்ப மறுபடியும் இதுல பார்க்க போறோம். ஓகேவா? அந்த ஆசிரம தர்மங்கள் எதை பொறுத்து எப்படி பிரிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு 42ல பகவான் சொல்றாங்க, அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். ஓகேவா? சத்துவகுணவாதிகள், சத்துவம், ரஜோ und தமோ, இதுதான் ஆசிரம பிரிவுலையும் இருக்குது. ஒருத்தவங்களோட குடி, அந்த எந்த குடியில பிறந்தாங்கிறத வச்செல்லாம் அது பிரிக்கப்படல. எப்படி அப்படின்னா அவங்களுடைய கல்வியின் அடிப்படையில, அவங்க செய்யக்கூடிய தொழிலின் அடிப்படையில தான் இது பிரிக்கப்பட்டிருக்குது. பிராமணர்கள் அவங்களுடைய கல்வி என்ன? அவங்க வேத கல்வியை படிச்சிருப்பாங்க. அப்புறம் அவங்க தொழில் என்ன? அவங்க நிறைய பேருக்கு வேதத்தை சொல்லி தருவாங்க. சரியா? சோ அது என்ன அப்படின்னா சத்துவகுணவாதிகளுக்கு தான் அந்த மாதிரியான ஞானம் எல்லாம் கிடைக்குது. அப்படிங்கறதுனால சத்துவகுணத்தை சேர்ந்தவர்கள் பிராமணர்கள். அந்த பிராமணர்களோட இது எப்படி இருக்கும், அதாவது அவங்களுடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், இதெல்லாம் நம்ம புருஷோத்தம யோகத்துல பார்த்தோம். ஓகேவா? அப்புறம் தெய்வாசுர சம்பந்த விவாக யோகத்திலையும் பார்த்தோம் தெய்வீக இயல்புகள் என்னென்னங்கிறது. சரியா? அடுத்தது தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம் கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திற்காக பிறந்த செயல்கள். சத்திரியர்கள் எப்படி இருப்பாங்க? ரொம்ப அஜிடேட்டடா இருப்பாங்க. அதாவது ஏதோ ஒண்ணுத்த ஜெயிக்கணும், நம்ம இதை செய்யணும். ஆள பிறந்தவர்கள். அந்த குணம் எல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா அந்த குணம் சார்ந்ததுதான் யாரு அப்படின்னா அப்படி அந்த குணத்தோட பிறந்தவங்கள சத்திரியர்கள் அப்படிங்கிற கேட்டகரியில ஒதுக்குவோம். ஓகேவா? சோ அவங்களுக்கான குவாலிட்டிஸ் என்ன இருக்கும் அப்படின்னா தன்னை குணத்தை இந்த மாதிரியான செயல்பாடுகள் மூலமா அவங்க தன்னை வெளிப்படுத்திப்பாங்க. சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை. இதை தவிர்த்து பாக்கி இருக்கிறவங்க யாரு? வைசியர்களும் சூத்திரர்களும். ஓகேவா? விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். வைசியர்களுக்கு என்ன அப்படின்னா ரஜோகுணமும் தமோகுணமும் கலந்த குணம் இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மேல அவங்க பற்று வச்சு அவங்க தன்னோட செயல்பாடுகளை செஞ்சுப்பாங்க. சம்டைம்ஸ் சூதனமா என்ன செய்யணும் அப்படின்னா வியாபாரிகள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்யும், உப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புளி இருக்கு அப்படிம்பாங்க. உப்பு இருக்காது, ஆனா அதுக்கு பதிலா என்ன சொல்லுவாங்க, அப்படி மாற்றி சொல்லுவாங்க. அந்த ஒரு சாதுரியம் அவங்கள்ட்ட இருக்கும். ஓகேவா? அந்த சாதுரியம் தேவை குணம் அப்படின்னா ரஜோ பிளஸ் தமோ குணவாதிகள். அவங்கள யாராவது சொல்றாங்க அப்படின்னா வைசியர்கள்னு பகவான் பிரிக்கிறாங்க. சோ அவங்களுக்கான செயல்பாடுகள் என்ன? ஓகேவா? அவங்க என்ன மாதிரி தொழில புரியணும் அப்படின்னா விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். இவங்களுக்கு அறியாமை குணத்துல இருப்பாங்க, கம்ப்ளீட்லி அண்டர் தமோ குணம். அப்ப அவங்களுக்கு என்ன இருக்காது, எந்த விதமான ஞானமும் இருக்காது. யார் ஒருத்தவங்களை தன்னை கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்களுக்கு அடிமைப்பட்டு போய் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்களுக்காக அவங்க சேவகம் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது உழைப்பாளி வர்க்கத்தினர். ஓகேவா? அந்த குணத்தின் காரணமாக அவங்கள சூத்திரர்கள்னு பகவான் பிரிச்சிருக்கிறாங்க. 46 மாதாஜி. எஸ் மாதாஜி. யத பிரவృத்திம் பூதானாம் ஏன சர்வமிதம் ததம் ஸ்வகர்மனா தபஸ் அப்யஸ்ய சித்திம் விந்ததி மானவஹ. ஹரே கிருஷ்ணா. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினார்? பகவான் தான் எல்லாத்தையும் தோற்றம் பண்ணினாங்க. எல்லா இடங்களிலும் யாரு பரவி உள்ளாங்க? அவங்கதான் தன்னை எல்லா இடத்துலயும் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அணுவுக்குள்ளயும் இருக்கிறாங்க, சர்வ உயிர்வாழிகளுக்குள்ளயும் இருக்கிறாங்க. அணுவுக்குள்ளயும் இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக ஜடசக்திகள் எல்லாமே பகவான் தான். அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால
என்ன நம்மளுக்கு நம்ம பிராமணர்களா, அதாவது நம்ம வேத ஞானத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லி தரணுமா, நம்ம அதை விருத்தி பண்ணிக்கணுமா, அந்த தொழிலை கரெக்டா செய்யணும். நம்மளுக்கு வைஷ்யர், நம்மளோட குணத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு வைஷ்யாஸ் பிரிவா, சோ நம்ம என்ன செய்யணும், வாணிபம் பண்றது, பசு பராமரிப்பு, அப்புறம் விவசாயம் பண்றது, இந்த விஷயங்கள் மேல நம்ம ஈடுபாட்டோட இருக்கணும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை, சொந்த கடமை என்னவோ அதை செய்யறதுனால, அதை எப்படி செய்யணும், வழிபட்டுன்னு போட்டிருக்காங்களே, அந்த செயல்பாடுகள் மேல பற்று இல்லாம பகவான் மேல பற்றுதல் வச்சு அந்த செயல்பாடுகளோட பலனை நம்ம எடுத்துக்காம பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் பகவானை வழிபடுறதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். 47 மாதாஜி. எஸ் மாதாஜி. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பரதர்மாத் ஸ்வநிஷ்டிதாத் ஸ்வபாவநியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிசம். ஹரே கிருஷ்ணா. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட, எனக்கு இந்த வேலை எனக்கு வரமாட்டேங்குது, ஆனா எனக்கு அந்த வேலை பிடிச்சிருக்கு, நான் செய்யறேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை அப்படியே விட்டுட்டு இன்னொருத்தவங்களோட கடமை எடுத்து செய்யக்கூடாது. இது எனக்கு வராது, கஷ்டப்படுறோம் அப்படின்னாலும் கூட வராத செயலையாவது ஓரளவுக்கு செஞ்சு மேக்கப் பண்ணி அதை முடின்னு தான் பகவான் சொல்றாங்களே தவிர, இதை செய்யாம அப்படியே விட்டுட்டு அடுத்தவங்களோட கடமை செய்யறதுங்கிறது தவறான ஒரு விஷயம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட, முறையாக செய்யாவிட்டாலும், நமக்குன்னு விதிக்கப்பட்டதை முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகள் என்று பாதிக்கப்படுவதில்லை. இப்ப அர்ஜுனனுக்கு ஏன் இவ்வளவு தூரம் பகவான் சொல்றாங்க, சாப்டர் பை சாப்டர் அர்ஜுனனுக்கு இந்த ஞானம் எதுக்காக வழங்கப்படுது? அர்ஜுனன் ஒரு சத்திரியன், அப்புறம் அவன் ஒரு கிரகஸ்தன், அவனுக்கான கடமை என்ன, அவன் போர் தொழில பண்ணியாகணும், அப்புறம் குடும்பத்தை காப்பாற்றியாகணும். இதை விட்டுட்டு அவன் எங்க போறேன்னு சொன்னா, நான் துறவரம் போறேன், பிச்சை வாங்குறேன், ஓகேவா? சோ அதெல்லாம் போய் அவன் சிறப்பா பண்ணுவான். நிச்சயமா அர்ஜுனனுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. ஏன்னா அந்த ஞானம் எல்லாம் அர்ஜுனனுக்கு உண்டு. டிவோட்டி அப்படிங்கறனால அவங்களால நிச்சயம் என்ன செய்ய முடியும், பக்தி தொண்டு செய்ய முடியும். ஆனாலும் கூட பகவான் என்ன சொல்றாங்க, நீ அந்த செயலை போய் நீ சிறப்பா செய்யறதை விட உனக்குன்னு விதிக்கப்பட்ட செயல் எதா இருந்தாலும், அது கூட குறைய இருந்தாலும் கூட நீ அதை செய்யணும். அப்பதான் என்ன ஆகாது, நமக்கு பாவ விளைவுகளால நம்ம பாதிக்கப்பட மாட்டோம். ஓகேவா? இப்ப இந்த இடத்துல பிக்சர்ல பாருங்க, யானை இருக்கு, அப்புறம் குரங்கு இருக்குது, பாம்பு இருக்குது, எல்லாம் ஒரு காக்கா இருக்குது. ஓகேவா? அவரை அங்க இருக்க மாஸ்டர் என்ன சொல்றாங்க, யார் ஒருத்தவங்க இந்த ட்ரீல ஃபர்ஸ்ட் கிளைம் பண்றீங்க பாப்போம், அவங்கதான் ஜெயிச்சவங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரால ஏற முடியும்? ஒரு மங்கியால ஏறிட முடியும், ஒரு யானையால ஏற முடியுமா? யானை என்ன பண்ணும், அந்த மரத்தை ஒடிச்சு கீழே வேணாலும் போடும். ஓகேவா? சோ ஒருத்தவங்களுக்கும் ஒரு வேலைய, தனிப்பட்ட வேலையை தான் பகவான் நமக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்களோட வேலையை என்ன செய்யக்கூடாது, நம்ம எடுத்து அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. அப்படி முயற்சி பண்ணோம்னா அந்த செயல்பாடை நம்ம சிறப்பா செஞ்சாலும் கூட நமக்கு பாவம் தான் சேரும். ஏன் அப்படின்னா, நமக்கு விதிக்கப்பட்ட செயலை நம்ம செய்யல, அப்ப பாவ விளைவுகளால நம்ம பந்தப்பட்டு போயிடுவோம். எப்ப அந்த விளைவுகளுக்கு பந்தப்பட மாட்டோம் அப்படின்னா, உனக்கு இது விதிச்சிருக்குதா, நீ இதை செஞ்சா மட்டும்தான் உனக்கு பாவம்ங்கிறது இருக்காது. 49 மெத்தட்ஸ். எஸ் மாதாஜி. அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகத ஸ்ப்ருஹः நைஸ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. இப்ப அந்த இடத்துல ரொம்ப அப்படி போயிட்டு இருக்கு, ரொம்ப தத்துவமா போயிட்டு இருக்குது. ஒரு குட்டி ஒரு கதை ஒண்ணு சொல்றேன். அந்த குரங்கு அந்த அகப்பை எடுத்த கதைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. மரத்தை வெட்டுறவங்க, அந்த தொழிலாளிக்கு என்ன செய்வாங்க, அறம் போட்டு அந்த மரத்தை கட் பண்ணிட்டு இருப்பாங்க. கட் பண்ணிட்டு அந்த மரம் பாதி கட்டா இருக்கும்போது அவங்களுக்கு வேற ஏதோ வேலை வந்தோ இல்ல சாப்பாட்டுக்காக அவங்க பிரேக் விட்டுட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, அப்படியே அந்த மரத்தை அப்படியே வச்சுட்டு போயிருப்பாங்க. அப்படியே திருப்பி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிளவுபட்ட மரமானது திருப்பி ஒண்ணு சேர்ந்துக்கும். சரியா? அது அந்த மாதிரி ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா மறுபடியும் அவங்க வெட்டுற அந்த முயற்சியை அவங்க போட்டாகணுங்கிறதுக்காக சின்னதா மரக்கட்டைகள் என்ன செய்வாங்க, அந்த இடையில செருகி வைப்பாங்க. ஓகே, அது அகப்பை செருகிறதுன்னு பேரு. அந்த இடத்துல என்ன செய்வாங்க, அது ரெண்டும் ஒன்னா ஜாயின் ஆயிடக்கூடாது, பிரிச்சு அந்த மரம்ங்கிறது திருப்பி ஒன்னா ஒட்டிக்கிச்சுன்னா மறுபடியும் ரெண்டாவது வேலை செஞ்சாகணுங்கிறதுனால அந்த நடுவுல போடுவாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஒரு குரங்கு என்ன பண்ணுது, அதுக்கு உள்ள வேலை கிடையாது, அது வேடிக்கை தான் பார்க்கணும். வேடிக்கை பார்த்துட்டு அது ஓடி போயிடலாம். அது என்ன பண்ணும், அங்கிருந்து வந்துட்டு இது என்னடா இந்த சொருகி வச்சிருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, அதை புடிச்சு ஆட்டி அந்த இதை எடுத்துரும். ஓகேவா? அவங்க போட்டு வச்சிருக்கிற அந்த ஸ்க்ரூவை என்ன பண்ணிடும், அது எடுத்துரும். அது எடுக்கும்போது அது பத்திரமா உட்கார்ந்ததை எடுத்தாலும் பரவாயில்ல, என்ன செஞ்சுக்கும், அதோட வாழை அந்த கேப்ல விட்டுருக்கும். சோ வால் மாட்டிக்கும். ஓகேவா? அப்ப அது அதுக்கு விதிக்கப்பட்ட கடமையா, அதை போய் அதை எடுன்னு பகவான் சொன்னாங்களா, இல்ல வேற யாராவது அது உங்களுக்கு அதுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா? அப்ப என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காவே அதுக்கு அந்த இடத்துலயே துன்பம்ங்கிறது வந்துருது. நம்ம வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போனோம்னாலே நமக்கு என்ன வரும், நிச்சயமா துன்பம் அப்படிங்கிற ஒரு விளைவால நம்ம பாதிக்கப்படுவோம். ஓகேவா? இப்ப எல்லாரும் கொஞ்சம் தூக்கத்துல இருந்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். சுய கட்டுப்பாடுடைய அவங்க எப்படி இருக்கணும், செல்ஃப் கண்ட்ரோல்டா இருக்கணும். ஓகேவா? அப்புறம் பற்றற்று இருக்கணும். இந்த 2 விஷயமும் ரொம்ப முக்கியம், பாத்துக்கோங்க. அதுதான் நம்மள என்ன பண்ணாது, துன்பப்படுத்தாது. சஃபரிங்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்மள கொண்டு செல்லாது. எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்திலுமே நம்ம பற்று வச்சோம்னா தான் நமக்கு என்ன வரும், துக்கம்ங்கிறது வரும். எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன், இது எல்லாமே அசாஸ்வதம், இது எல்லாமே நமக்கு என்னைக்கோ ஒரு நாள் இது கைவிட்டு போயிடும் அப்படின்னு என்ன செய்வாங்க, அவங்க எல்லாத்தையுமே புறக்கணிச்சிருவாங்க ஸ்டார்டிங்லயே. துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை. சரியா? அதாவது இந்த பௌதிக செயல்கள் தான், அந்த செயல்களோட விளைவு என்னவோ அதுல இருந்து அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா தன்னை தனிமைப்படுத்திக்கிறாங்க, தன்னை அதுல இருந்து லிபரேட் பண்ணிக்கிறாங்க. இது மிக உயர்ந்த பக்குவ நிலை. ஓகேவா? 54 மாதாஜி. ब्रह्मभूत प्रसक्ता प्रसन्नात्मा न शोचति न काङ्क्षति समसर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम्. हरे कृष्ण. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. பிரம்மபூத பிரசன்னாத்மா, இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரமனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். நம்ம கர்ம விளைவுகள்ல இருந்து விடுதலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம இருக்கக்கூடியது இன்னுமே எங்க, பௌதிக உலகத்துல தான் இருக்கிறோம். அத பிரம்மபூத அப்படின்னு சொல்லி இருக்கிறோம்ல. என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்கும் போதே கூட நம்மளால என்ன செய்ய முடியும், பிரம்மனை உணர்ந்த நிலைக்கு அடைய முடியும். அந்த அவரை எப்ப உணர்வோம் அப்படின்னா, நம்ம பற்றற்ற செயல்களை செய்யறது மூலமாவும், அந்த செயல்களோட விளைவுகளுக்கு நம்ம அப்பாற்பட்டு நிக்கிறது மூலமாவும், சரியா, அந்த பக்குவம் நமக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பரபிரமனை உணர்ந்து இன்பம் காண்பவனாகவும். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. ந சோஷதி ந காங்ஷதி, அவனுக்கு எப்பயுமே என்ன இருக்காது, கவலைங்கிறது இருக்காது. எதையும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தனக்காக விரும்ப மாட்டாங்க. தான் அடைஞ்சு ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட இருந்து சுத்தமா விட்டு போயிடும். எல்லா உயிர்வாழிகளிடம் அவன் சமநோக்கு கொள்கிறான். சம சர்வேஷு பூதேஷு, இருக்கக்கூடிய அனைத்து உயிர்வாழிகளுக்குள்ளேயும் பகவான் இருக்கிறாங்க பரமாத்மா சுரூபத்துல அப்படிங்கிறதுனால சமநோக்கோட அவன் காண ஆரம்பிக்கிறான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். அது பேர் தான் என்ன அப்படின்னா, பகவானுக்கான பக்தி சேவையை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறதுக்கான அர்த்தம். ஓகேவா? இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா 55 மாதாஜி. यस माताजी. भक्त्या मामपि जानाति यावान्यच्चास्मि तत्त्वतः ततो मां तत्त्वतो ज्ञात्वा विसते तदनन्तरम्. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். சரியா? பகவானை எப்ப நம்ம ரியலைஸ் பண்ண முடியும் அப்படின்னா, பக்தி தொண்டு செஞ்சா மட்டும்தான். அப்பதான் அவங்க திருப்தி அடைவாங்க. ஓகேவா? அப்ப அவங்கள முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகைய பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், இந்த ஒரு நம்ம ஏதோ ஒரு டூர் பிளான் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சர்டன் லொகேஷன் ஒண்ணு யோசிச்சு வச்சிருக்கிறோம். என்ன செய்வோம், முன்னாடி எல்லாம் யாராவது கைடு இருக்காங்களா அப்படி இப்படிலாம் யோசிப்போம். இப்ப கையில இருக்குது கூகுள் மேப், போறதுக்கான வழி காட்டுது. அப்புறம் நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணோம்னா அந்த டீடைல் ஃபுல்லா அந்த லொகேஷன் என்ன ஏது நூக் அண்ட் கார்னர் சொல்லிடுது. எங்க தங்கலாம், எங்க சாப்பிடலாம், எத்தனை நாள் ஸ்டே பண்ணலாம், எவ்வளவு ரூபாய் செலவாகும், எல்லா விஷயங்களும் அதுல சொல்லப்படுது. சேம் அப்படியே இதுலயும் அப்ளை பண்ணி பாருங்க. ஒரு இடத்துக்கு நம்ம போறதுக்கு, நம்ம பிளான் பண்றதுக்கு இவ்வளவு விஷயமும் தெரிஞ்சு வச்சுக்கிறோமா, நம்ம கையில இருக்கிற செல்போன் வழியா நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறோமா, அதே மாதிரி இப்ப நம்ம பிளான் பண்றது எங்க, நம்ம எல்லாமே டிவோட்டிஸ், நியூஃபை டிவோட்டிஸா இருந்தாலும் கூட நம்ம இதே ஸ்பிரிச்சுவல் பாத்துல தான் நம்ம போக போறோம். சோ போயிட்டு எங்க போகணும், நம்மளோட ஜேர்னி எங்க போய் பினிஷ் ஆக போகுது. பகவத்கீதை 18 டே ஜேர்னி இன்னைக்கு முடியுது. ஆனா நம்மளுடைய ஆன்மீக பயணம்ங்கிறது என்னைக்கு போய் முடியும், பகவானுடைய திருவடி தாமரை அடையிற வரைக்கும் அந்த ஆன்மீக பயணம்ங்கிறது தொடரும். அப்ப எங்க போறோம், அந்த லொகேஷன் எப்படி இருக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுமா இல்லையா? அங்க போறதுக்கு எந்த பாதை கரெக்டான பாதை நமக்கு தெரியணுமா வேண்டாமா? ஓகேவா? எது நமக்கு சுலபமா கொண்டு போய் சேர்க்கும், வேஸ் எல்லாம் பார்த்து வைப்போம், எது ஷார்டஸ்ட் கட் ரூட் அப்படி எல்லாம் பார்ப்போம் நம்ம கூகுள் மேப்ல. அதே மாதிரிதான் பகவானை பத்தின முழுமையான உணர்வுல நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த மாதிரி செயல்பாடுகளை செஞ்சா அவங்களை திருப்திப்படுத்தலாம், பகவான் நம்மளை கூப்பிட்டுப்பாங்க அவங்களுடைய அந்த பரமான லோகத்துக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளோட எண்ணத்துல நம்ம எப்பவுமே பதிய வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன செய்வோம், பக்தி சேவை செய்வோம். அப்ப கண்டிப்பா நம்மளுக்கு அந்த ஊருக்கான டிக்கெட் கேரண்டீடு. 56 மாதாஜி. यस माताजी. सर्व कर्माण्यपि सदा कुर्वाणो मत्कृपाश्रयः मत्प्रसादात् अवाप्नोति शाश्वतं पदमव्ययम्. हरे कृष्ण.
எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் பௌதிக செயல்பாடுகள், பிரம்மபூத பிரசன்னாத்மா. அவங்க எங்க இந்த பௌதிக உலகத்துல இருக்கும்போதுதான் அந்த பிரம்மபூத நிலையை அவங்க அடையறாங்க. ஓகேவா? பக்தனானவர்களுக்கு செப்பரேட் பிளேஸ் எதுவும் பகவான் கொடுக்கல. ஓகேவா? அவங்க தன்னுடைய செயல்பாடுகளை முடிச்சு அவங்களுக்கான லைஃப் ஸ்பேனை கம்ப்ளீட் பண்ற வரைக்கும் இந்த ஜீவாத்மா அந்த உடலோடயே தான் இருக்க போகுது. அது எடுத்திருக்கக்கூடிய அந்த உயிர் வாழி எடுத்திருக்கக்கூடிய அந்த பௌதிக உடலோடயே தான் அது வாழப்போகுது. அந்த பௌதிக உலகத்துலதான் அது சுத்த போகுது. அதனால எந்த செயலையும் அவன் செய்யறதுக்கு அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்க கடமையை அவன் செஞ்சுதான் ஆகணும். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் தூய பக்தன் என்ன பண்ணுவாங்க? பகவானுடைய பாதுகாப்பின் கீழ் வந்துருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? எப்பவுமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கூப்பிட்டு நம்ம பக்கத்திலேயே உட்காந்து வச்சுக்கிறோம் பகவானை. நம்ம கால் பண்ணிட்டே இருக்கிறோம். கால் பண்றவங்களுக்கு பகவான் என்ன செஞ்சாகணும்? அவங்க நம்மளுக்கு பிரத்யட்சமா காட்சி அளிக்கிறாங்களோ இல்லையோ, நமக்கு அந்த உணர்வு, அந்த ஒரு சேஃபர் சைட்ல நம்மள வச்சிருக்கிறோங்கிற அந்த உணர்வு, அந்த அரவணைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. எதனால? பிகாஸ் ஹி இஸ் அ காஸ்லெஸ் மெர்சி பெர்சன். அவங்க என்ன செய்வாங்க? நமக்கு காரணமற்ற கருணை எப்பவுமே வழங்குவாங்க. அவங்களோட கருணையால் நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் என்ன ஆயிடும்? நித்தியமான அழிவற்ற பகவானுடைய இடம் அப்படிங்கிறது கிடைக்கும். இதே ப்ராசஸ்ல கண்டினியூ பண்ணோம்னா 58 மெத்தட்ஸ். எஸ் மாதாஜி. மச்சித்த சர்வதுர்காணி மத்பிரசாதா தரிஷ்யசி அதசேத்வமஹங்காரன்ன ஸ்ரோஸ்யசி வினங்சசி. ஹரே கிருஷ்ணா. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஓகேவா? நம்ம இருக்கிறது என்ன? கண்டிஷன் லைஃப். இந்த கண்டிஷன் லைஃப்ல நமக்கு நிறைய என்ன வரும்? நிறைய தடங்கல்கள் வந்துகிட்டு இருக்கும். அந்த தடங்கள் எல்லாத்தையும் நம்ம எப்படி கிராஸ் ஓவர் பண்ணணும்? இப்பவுமே உங்களுக்கு இந்நேரமே ஒரு பிராக்டிஸ் வந்திருக்கும். என்ன ஆகும் அப்படின்னா, எதனாலும் உடனே பகவானை கால் பண்ற ஒரு விஷயம் நமக்குள்ள வந்திருக்க ஆரம்பிச்சிருக்கும். ஓகேவா? அந்த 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 உணர்வை ஊற்றுறதே யாரு அப்படின்னா பகவான் தான். அவங்களுடைய கருணையின் காரணமாக தான் அந்த உணர்வு நம்மளுடைய மனசுக்குள்ள தன்னாலேயே என்ன ஆகும் அப்படின்னா அதிகமாகிட்டே போகும். ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 டேஸ் தான் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா இந்த ஹரே கிருஷ்ணா சொல்லிக்கிறது வித்தியாசமா இருந்திருக்கும். இப்ப நீங்க போன் கால் எடுத்து யார்கிட்ட பேசும்போது கூட சடனா ஃபர்ஸ்ட் ஹலோ சொல்றதுக்கு பதிலாக ஹரே கிருஷ்ணா வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணிப்போம் அப்படின்னா இந்த பாதையில நம்மள இன்னும் கொஞ்சம் ஸ்திரமா நம்மள வச்சிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். ஓகேவா? என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் மச்சித்த பகவானை பத்தின நினைப்புல நம்ம இருந்தோம் அப்படின்னா பகவானே அதுக்கு கருணை காட்டுறாங்க. என்ன செய்யறாங்க? இங்க நமக்கு எந்த விதமான தடங்கல்கள் வந்தாலும் அது எல்லாத்தையும் நம்ம ஈஸியா கிராஸ் ஓவர் பண்றதுக்கான வழிகளை அவங்களே காட்டிடுறாங்க. ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்தோட நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். ஆனா பகவானை பத்தின எண்ணம் இல்லாம அவங்கதான் நம்மள கண்ட்ரோல் பண்றாங்களே, எண்ணம் இல்லாம நான் தான் எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு அகங்காரத்தோட நம்ம அவங்க சொல்றதை நம்ம மதிக்காம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா அழிவு அப்படிங்கிறது நிச்சயம்னு பகவான் சொல்றாங்க. 61 மெத்தட்ஸ். எஸ் மாதாஜி. ஈஸ்வர சர்வபூதானாம் ருத்தேர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ணா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் விட்டுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகின்றார். ஓகேவா? நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது ஒரு இயந்திரம். இந்த இயந்திரத்துக்குள்ள எது இருந்ததை நம்மள வழிகாட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவாத்மா, அப்புறம் பரமாத்மா. பரமாத்மா தான் என்ன செய்யறாங்க? ஒரு பக்தனானவனை வழி நடத்துறாங்க. எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் விட்டுள்ள இந்த பறவை, 2 பறவை பார்த்திருக்கோம்ல. ஒரு பறவை என்ன அப்படின்னா ஜீவாத்மா பறவை, இன்னொரு பறவை பரமாத்மா பறவை. ஜீவாத்மா பறவை என்ன பண்ணுது? எப்பவுமே ஆன்மீகத்தை மறந்துட்டு பகவானுடைய அந்த தன்னோட கான்டாக்ட சுத்தமா மறந்துட்டு என்ன செஞ்சிட்டு இருக்குது? இந்த பழங்களை சுவைச்சுக்கிட்டே இருக்கு. இந்த பழங்கள்ல எல்லாம் என்ன? நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளோட விளைவுகள் அல்லது செய்யக்கூடிய செயல்களோட பலன்கள். அந்த ஃப்ரூட்ஸ் மேல, அந்த ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் மேல நமக்கு பட்டுதல் வைக்கிறதுனால பக்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சாட்சி பறவையை பார்க்கறதுக்கு விட்டுடுறோம். ஓகேவா? என்றாவது ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது நமக்கு தெரியும் நம்மளுடைய பாதையை இவங்கதான் வழி நடத்துவாங்கிற நம்பிக்கையை அப்ப நம்ம பகவான் மேல வைக்க ஆரம்பிப்போம். பகவான் என்ன செய்வாங்க? அதுக்கு மேல he fully takes care of அந்த ஜீவாத்மா. அப்ப இந்த இயந்திரத்தில் அமர்ந்துள்ள இயந்திரம்ங்கிறது இந்த உடல். இந்த உடலை அதுக்கப்புறம் வழி நடத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். ஓகேவா? நமக்கு அந்த எண்ணம் வரணும். பகவான் மேல அந்த நம்பிக்கையும் அந்த பக்தியும் நமக்கு வந்தது அப்படின்னா நம்மள நிச்சயமா என்ன செய்வாங்க? பகவான் கை தூக்கி விடுவாங்க. 62 மாதாஜி. 62 தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். ஹரே கிருஷ்ணா.
பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். அர்ஜுனனுக்கிட்ட பகவான் மறுபடியும் இந்த இடத்துல எல்லாமே ரீட்ரேட் ஆயிட்டே இருக்குது. ஒரே விஷயத்தான் பகவான் வேற வேற வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணணும்? பகவான் கிட்ட நம்ம சரண்டர் பண்ணிக்கணும். அப்ப என்ன நடக்கும்? அவங்களோட கருணையினால நமக்கு நல்லது நடக்கும். தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். அவன் அமைதி இல்லாம தானே, மன சஞ்சலத்துல தானே தன்னுடைய ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பகவான் அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேட்டுக்கிட்டது என்ன? அர்ஜுன விஷாத யோகம். சரியா? அந்த போர்க்களத்துல சேனைகளுக்கு நடுவுல இருந்து அவனோட கவலையின் காரணமாக அவன் என்ன செய்யறான்? என்னுடைய மனமானது சஞ்சலப்பட்டு இருக்குது அப்படின்னு. அப்ப நம்ம அவனுக்கு என்ன வேணும்? அந்த அமைதிங்கிறது தேவை. அதை பகவான் கொடுத்திருக்கிறாங்க. நீ அடைவாய். 63 மாதாஜி. इति ते ज्ञानमाख्यातं कुख्यात् कुख्यतरं मया विमृच्यैततशेषेण यदेच्छसि तथा कुरु. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். எஸ், நிறைய கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் எல்லாமே நம்ம பார்த்தோம். ஓகேவா? இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். முன்னாடியே சொல்லிட்டாங்க, இத்தனை ஞானத்தை கொடுத்தாங்க. இதுலயே ஒரு 10 ஸ்லோகத்துக்கு முன்னாடி நீ நான் சொல்றதை கேட்ட அப்படின்னா உனக்கு உயர்வான இடம்ங்கிறது கிடைக்கும். அதை தவிர அகங்காரத்துடன் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் சொன்னாங்களா? இப்ப அதை சொன்னாலும் கூட பகவான் மறுபடியும் என்ன செய்யறாங்க? அர்ஜுனனுக்கு ஃப்ரீவில் கொடுக்குறாங்க. நான் உனக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இதை எல்லாத்தையும் முழுசா கவனமா சிந்திச்சு உனக்கு என்ன செய்யணும்னு விரும்புறியோ அதை நீ செய். 65 மாதாஜி. எஸ் மாதாஜி. மன்மனாம் பவமத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஸ்யசி சத்வம் தே பிரஜிதானே பிரயோசி மே. ஹரே கிருஷ்ணா. இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. பகவானை பத்தி நினைக்கணும், அப்புறம் அவங்களுக்கு பக்தி தொண்டு பண்ணணும், அப்புறம் அவங்களுக்கு ஆராதனைகள் பண்ணணும். அப்ப அவங்கள்ட்ட நம்ம சரண்டர் ஆயிடுவோம். இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா one day we will reach him என்பதில் ஐயம் இல்லை. அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாதுன்ட்டாங்க. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். பிரியமான நண்பனா அர்ஜுனன் இருக்கிறதுனால இந்த சத்தியம் பண்றாங்க. இதே மாதிரி விஷயங்களை நம்மளும் தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னா நம்மளும் பகவானுக்கு பிரியமானவர்களா ஆயிடுவாங்க. 66 மாதாஜி. सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज अहं त्वा सर्वपापेभ्यः मोक्षयिष्यामि मा चुषः. ஹரே கிருஷ்ணா. இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாக. நீ செய்யக்கூடிய செயல்பாடுகள் எதா இருந்தாலும் அதோட பலன்கள் எதா இருந்தாலும் நீ என்கிட்ட அது எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிடு. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன். அவங்களும் விதிக்கப்பட்ட கடமையை செஞ்சா மட்டும்தான் நம்ம பாவ விளைவுல இருந்து தப்பிப்போன்னு பகவான் முதல்ல சொன்னாங்க. இப்ப உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை எதா இருந்தாலும் அதோட பலன் எதா இருந்தாலும் நீ செய்யணும்னு இருக்கிற விஷயம் எதா இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நீ என்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு பற்று இல்லாம, அந்த பௌதிக விஷயங்கள் மேல பற்று இல்லாம என் மேல பற்று வச்ச அப்படின்னா எல்லா பாவ விளைவுல இருந்தும் நான் உன்னை விடுவிக்கின்றேன், பயப்படாதே. 67 மாதாஜி. எஸ் மாதாஜி. இதம் தே நாதபஸ்காய நாபக்தாய கதாச்சன நாசா சுஸ்ருசவே வாஷ்யம் நசமாம் யோப்யசூயதி. ஹரே கிருஷ்ணா. இது இப்ப அர்ஜுனனுக்கு சொல்லிட்டாங்க. பகவான் இன்னொரு கட்டளை பிறக்கிறாங்க. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஓகேவா? நாதபஸ்காய நாபக்தாய, அதாவது இந்த ஞானத்தை யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னா தவம் இல்லாதவர்களுக்கு, அப்புறம் பக்தி இல்லாதவர்களுக்கு. தவம் அப்படின்னா உடல் தவம், மனதவம், வாக்குதவம் நேத்தி பார்த்தோம் இல்ல? ஓகேவா? அதுதான் பக்தி இல்லாதவர்களுக்கு. பகவான் மேல பக்தி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பகவானை நம்புவாங்களா? நம்பிக்கைங்கிறது இருக்காது. அப்ப பக்தி தொண்டு பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அப்புறம் பகவான் மேல பொறாமை அப்படிங்கிறது இருக்கும். இது அவங்களுக்கு சொல்லப்படக்கூடாது. 68, 69 மாதாஜி. யயிதம் பரமம் குஹ்யம் மத்பக்தே ஸ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமே ஸ்வைஸ்யத்ய சம்சயः ந சதர்மான் மனுஷ்யேஷு கச்சின்மே ப்ரியக்ருத்தமः பவிதா ந சமே தஸ்மான் அன்ய பிரியதரோ புவி.
ஹரே கிருஷ்ணா. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். இந்த பரம ரகசியம் சரியா, இதெல்லாம் சொன்னதெல்லாம் கான்பிடென்ஷியல் நாலேஜஸ். இது எல்லாத்தையும் பக்தர்களுக்கு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தும். அவங்க செய்யறது என்ன? அது ஒரு பக்தி சேவை. அந்த சேவையை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஃபைனலா அவங்க பகவான் கிட்டையும் போவாங்க. இந்த இடத்துல ஸ்ரீல பிரபுபாதா அவங்களோட இமேஜ் போட்டிருக்கிறாங்க. இவங்க பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதை சொல்ல முடியும். ஸ்ரீல பிரபுபாதாய்க்கு ஜெய். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. அந்த மாதிரி பக்தி சேவை பண்றவங்க தான் பகவானுக்கு என்ன வெரி க்ளோஸ், நியர் அண்ட் டியர் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது அவங்கதான். அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. ஹீஸ் அ கிரேட் ப்ரீச்சர். பிரபுபாதா அவங்க அவ்வளவு பேருக்கு அதை என்ன சொல்லுவாங்க, பகவத்கீதையை அத்தனை பேருக்கு அவங்க எடுத்துரைச்சவங்க. ஹீஸ் அ கிரேட் ப்ரீச்சர். ஒரு பேர் இருந்தாலும் சொல்லுங்க. ஏன்னா பகவத்கீதைய பகவான் சொன்ன போது யார் கேட்டா அப்படின்னா அர்ஜுனன் ஒரு ஆள் மட்டும்தான் கேட்டாங்க. ஓகேவா? இப்ப நம்ம சொல்றோம் அப்படின்னா கேட்கறதுக்கு எத்தனை பேர் இருக்கீங்க? ஓகேவா? அதுதான் நமக்கு. அதாவது அந்த ஞானத்தை அர்ஜுனனுக்கு கொடுக்கும்போது பகவானே சொன்னாலும் கூட இந்த ஞானம் அர்ஜுனனுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டது. சோ நம்ம யாருமே இல்லைன்னா கூட ஒரு செவுத்துக்காவது சொல்லுங்க அப்படின்னு தான் பிரபுபாதா அவங்களோட கான்வர்சேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதை எங்கேயாவது ஒரு இடத்துல ப்ரீச் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதை யாராவது ஒருத்தவங்க செவி வழியா கேட்டு அந்த ஞானத்தை விருத்தி பண்ணிக்கணும். அதுதான் எண்ணம். 70 methods. Yes, Mataji. अद्यस्य ते चय्यमं धर्म्यं संवादमावयोः ज्ञानयज्ञेन तेनावम् इष्टस्यामिति मे मतिः. ஹரே கிருஷ்ணா. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். பகவான் மேகேன் அஷூரன்ஸ் கொடுக்கறாங்க. இந்த புனிதமான உரையாடல், இந்த கான்வர்சேஷன் இருக்கு பாத்தீங்களா, இதை யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தன்னுடைய அறிவால், சரியா, அறிவுலயே நம்ம 3 டைப் பார்த்துட்டோம். சத்துவகுண அறிவா, ரஜோகுண அறிவா, தமோகுண அறிவா. ஓகேவா? சோ நம்ம எந்த நிலைப்பாட்டுல இருந்துகிட்டு, எந்த குணத்தின் சுபாவத்தோட இருந்துகிட்டு நம்ம இதை கத்துக்கிறோமோ அப்ப நமக்கு இதோட ஃபுல் பெனிஃபிட்ங்கிறது நமக்கு கிடைக்கும். என்னை வழிபடுவான், பகவானுக்கு நம்ம பக்தி சேவை செய்ய ஆரம்பிப்போம். அந்த அஷூரன்ஸ் பகவான் இங்க கொடுக்குறாங்க. 71 methods. Yes, Mataji. श्रद्धावाननसूयश्च शृणुयातपि यो नरः सोऽभिमुक्तसुभान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. ஹரே கிருஷ்ணா. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ. எகைன் அதே குவாலிட்டி திருப்பி ரீட்ரேட் ஆகுது. நம்பிக்கை வேணும், சரியா, இதை கேட்கணும் அப்படின்னா பக்தி தொண்டு பண்ணணும், பகவான் மேல நம்பிக்கை வேணும். பொறாமையின்றி, பகவானை விட நம்ம இன்னும் அதிகமான குவாலிட்டிஸ் வச்சிருக்கிறவங்க, அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா அவங்களை என்ன நம்ம பண்ணக்கூடாது, அசுரகுணத்தோட நம்ம அவங்கள நெருங்கக்கூடாது. சோ அது பொறாமை. அந்த குணம்ங்கிறது என்ன அப்படின்னா பகவானோட சம்பந்தப்படுத்தாது நம்மள. சோ பொறாமை இல்லாம அதை கேட்கணும். இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகள் இருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். எல்லாமே என்ன, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. எங்க எல்லாமே உயர்ந்த ஆன்மீக கிரகங்கள், கோலோக வைகுண்டங்கள், அங்கதான் அவங்களுடைய பொசிஷன்ங்கிறது நிர்ணயிக்கப்படும். 73 methods. அர்ஜுன உவாச்ச நஸ்தோ மோக ஸ்மிருதிர் லப்த்வா த்வத் பிரசாதாத் மயாச்யுத சித்தி சத்தி ஸ்திதிதோஸ்மி கத ஸ்நேகः கரிஸ்யே வசனம் தவ. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சியடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஓகேவா? வீழ்ச்சி அடையாதவரே, அச்சுதா அப்படின்னு சொல்லி பகவான் பகவானை கால் பண்றாங்க. எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. மயக்கத்துலதானே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அர்ஜுனனுக்கு என்ன வந்தது? மயக்கம், அந்த மன தளர்ச்சி அப்படிங்கிறது வந்தது, சஞ்சலம் அப்படிங்கிறது வந்தது. அது பகவானுடைய கருணையினால அந்த விஷயத்துல இருந்து இவங்க கம்ப்ளீட்டா என்ன ஆயிட்டாங்க, வெளியில வந்துட்டாங்க. என்னுடைய நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். இந்த குழப்பத்தை யாரு கொடுத்தா? பகவான் தான் கொடுத்தாங்க. பகவத்கீதையை சொல்ல வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக அர்ஜுனனுக்கு இந்த மனக்குழப்பத்தை கொடுத்தது யாரு அப்படின்னா பகவான் தான். சோ இதை சொன்னோடனே ஆட்டோமேட்டிக்கா அர்ஜுனனுக்கு அந்த மனக்குழப்பங்கிறது நீங்கிடுச்சு. தன்னுடைய சுய நினைவுங்கிறது அர்ஜுனனுக்கு வந்துருச்சு. எல்லா சந்தேகங்களிலிருந்தும் நான் விடுபட்டு விட்டேன். தற்போது உறுதியுடன் உள்ளேன். இந்த டிட்டர்மினேஷன் வேணும். ஓகேவா? இந்த டிட்டர்மினேஷன் இருக்கிறதுனால நீங்க என்ன மாதிரி அட்வைஸ் கொடுக்குறீங்களோ அந்த ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறேன்னு சொல்றாங்க. 74, 75 methods. Yes, Mataji. சஞ்சய உவாச்ச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்வாதம்
मिममौ रौसम् अद्भुतं ब्रोम अर्शनम् व्यासप्रसादात् श्रुत्वा नेदत् गुह्यतरं पदं परं योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयद स्वयं. हरे कृष्ण. கிருஷ்ணா. சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களிலாம் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். சஞ்சயன் சொல்றாங்க திருதராஷ்டிரத்தை, என்ன மாதிரி சுச்சுவேஷன்ல தனக்கு அந்த ஞான கண்கள் யாரால கிடைச்சது? வியாச பெருமானால கிடைச்சது. அதனால அர்ஜுனன் கிருஷ்ண பரமாத்மா இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த சம்பாஷணைய நான் நேரடியா கேட்டேன். அதனால என்னுடைய மயிர்கூச்சம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஃபீலிங்ஸ் அவங்க சொல்றாங்க. 76 மாதாஜி. ராஜன் சம்ஸ்மிருத்ய சம்வாதமிமம் அத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் குருஷ்யாமி ச முகுர்முகு. ஹரே கிருஷ்ணா. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். மறுபடியும் அதை நினைச்சு பாக்குறாங்க. நமக்கு ஒரு ரொம்ப விஷயம், இது நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை மறப்போமா? சாமானியத்துக்கு மறக்க மாட்டோம். அதை திருப்பி இதை ஞாபகப்படுத்தி பார்த்து அதை பெஸ்ட் மெமரிஸா அதை நம்மளோட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எகைன் அண்ட் எகைன் அதை நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்போம். அதே மாதிரிதான் சஞ்சயனை உணர்றாங்க. இந்த புனிதமான உரையாடல் அந்த குருஷேத்திர போர்க்களத்துல வச்சு நடத்தப்பட்ட அந்த விஷயத்த மறுபடியும் நான் நினைச்சு பாக்குறேன். ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன் அப்படின்னு திருதராஷ்டிரன் சொல்றாங்க. 78 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूते ध्रुवानेतिर्मतिर्मम. माताजी இது மூணு வாட்டி படிக்கணும் மாताजी. Yes, மாதாஜி. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूते ध्रुवानेतिर्मतिर्मम. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूते ध्रुवानेतिर्मतिर्मम. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். சஞ்சயன் சொல்றதோட இந்த பகவத்கீதை இந்த 18th சாப்டர் முடியுது. பகவான் கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் என்ன இருக்குது? நிச்சயமாக என்ன இருக்குது? செல்வம், வெற்றி, அசாதாரணமான வலிமை மற்றும் நியாயம். இது எனது அபிப்பிராயம்னு சொல்றாங்க. அதாவது என்ன அர்த்தம்? பகவத்கீதை எல்லா இடத்துலயும் கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுதான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய தாத்பரியம். ஹரே கிருஷ்ணா. இதோட நம்மளுக்கு இன்னைக்கான சாப்டர் அது முடியுது. முடிச்சிட்டுங்களா மாताजी? எஸ் மாதாஜி. ஓம் தஸ்யதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே மோக்ஷ சந்நியாச யோகோ நாம அஷ்டாதசோऽध्यायः. ஹரி ஓம் தஸ்ஸத். யதக்ஷர பதப்ரஷ்ட மாத்ரா ஈனம் து யத்வவேத் தத்சர்வம் சம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்க பிந்து மாத்ராணி பத பாதாக்ஷராணி ச न्यूनानि साधरिक्तानि समक्ष पुरुषोत्तमा. अन्यदा शरणं नास्ति त्वमेव शरणं मम. तस्मात् कारुण्य भावेन रक्ष रक्ष जनार्दन. रक्ष रक्ष जनार्दन. रक्ष रक्ष जनार्दन. हरि ओम तत्सत्. श्री कृष्णार्पणमस्तु. हरे कृष्ण माताजी. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. श्रील प्रभुपादा की जय, अनंत कोटि वैष्णव की जय. हरे कृष्णा.